पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगत्पिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नामिने गौरद्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् विधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पार्थसात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा प्रभु जी, हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा प्रभु जी, हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु जी, हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। अपिता माता जी வந்துட்டாங்களா? हरे कृष्णा प्रभु जी, हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु जी। பபிதா மாதாஜி இன்னும் வரல பிரபுஜி. சரி, வந்தானே எனக்கு கொஞ்சம் இன்டிமேட் பண்ணுங்க. சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. வந்தா கோ-ஹோஸ்ட் பண்ணுங்க. ஆமா ஆமா, நீங்க பண்றதா நீங்க பண்ண முடியுமா பண்ணுங்க. நீங்க பண்ண முடியும் பண்ணிடுறேன். சரி. சரி, ஒரு சின்ன மங்களாச்சாரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் சத்து. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு. அத்தியாயம் 7 ஞான விஞ்ஞான யோகம் பார்க்க போறோம். முழுமையான அறிவை பார்க்க போறோம். அதாவது இந்த அத்தியாயத்துல என்ன சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இது வரைக்கும் பார்த்ததுல இப்ப பார்க்க போறது வந்து பக்தி யோகம். பக்தி யோகத்துல முதல் அத்தியாயம் இதுதான். இதுல இருந்து 12வது பதம் வரைக்குமே நம்ம பக்தி யோகத்தை சிறப்பா பார்க்க போறோம். நம்ம இது வரைக்கும் 6 அத்தியாயம் பார்த்துட்டு கர்ம யோகம், நம்ம எப்படி எல்லாம் செயல்படணும் அப்படின்றத ரொம்ப அழகா பகவான் வந்து பக்தியை கலந்து கொடுத்தார், ஞானத்தையும் கலந்து கொடுத்தார், ராஜயோகத்தையும் கலந்து கொடுத்தார். நமக்கு எல்லா விதமான சிறப்பு அம்சத்தோட அந்த அத்தியாயத்தை நம்ம முடிச்சிட்டோம். இப்ப நாமும் முதல் அத்தியாயத்துல, 7வது அத்தியாயத்துல ஞான யோகத்தை பார்க்க போறோம். அதாவது பக்தி கலந்த ஞான யோகத்தை பார்க்க போறோம். விஞ்ஞானம், அதாவது நம்ம இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் செஞ்சோம், என்ன மாதிரி பக்தி தெரிஞ்சுக்கிட்டோம், அது எப்பவுமே விஞ்ஞானம்ன்றது ஒரு அனுபவபூர்வம் தானே. நம்ம அனுபவமா, நம்மளோட அனுபவம் தான் விஞ்ஞானமே, இல்லைங்களா? நம்ம இது வரைக்கும் பக்தி செய்யாம இருப்போம், சில பேர் இருந்திருப்போம், சில பேர் செஞ்சுட்டு இருப்போம், சில பேர் ஆரம்பிக்கவே இருந்துக்க மாட்டாங்க. ஆனா இந்த 6 விதமான அத்தியாயத்தை புரிஞ்சிருப்பாங்க. ஆனா அதோட விஞ்ஞானம் தெரிஞ்சுக்கணும்னா, அந்த ஞான விஞ்ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா நாம செயல்பட்டாதான், சரிங்களா, அந்த விஞ்ஞானம் தெரியும். செயல்படாம அந்த விஞ்ஞானம் தெரியாது. இது பக்தி கலந்தது, முழுமையான அறிவு பகவான் கொடுக்குது. இதோட பிரதிபலிப்பு பாத்தீங்கன்னா 9வது அத்தியாயத்துல ரொம்ப அழகான அத்தியாயம். அது என்னன்னா ரொம்ப ரகசியமான ஞானத்தை கொடுக்குறாரு. ஆனா இதுல இருந்தே ஆரம்பிச்சிடறாரு. பக்தியும் விஞ்ஞானத்தையும் கலந்து இதுல கொடுக்குறாரு பகவான். அப்பமா ஹரே கிருஷ்ணா. அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. சரி, நம்ம 6வது அத்தியாயம் நம்ம என்னென்ன படிச்சோன்றத ஒரு சின்ன விளக்கம் பார்த்துடலாம்.
அதாவது மொத்தம் 47 பதம் 6வது அத்தியாயம். அதுல முதல் 4ஆ பிரிச்சிருக்கோம் நாமும். பிரிச்சு அதுல 1ல இருந்து 9வது பதம் வரைக்கும் மனத்தை பத்தி படிச்சோம் இல்லைங்களா? ரொம்ப அற்புதமா அதுல படிச்சோம். என்னன்னு பாத்துங்க, மனதின் இயற்கை என்ன அப்படின்னு அந்த சாராம்சம் மூலியமாக நண்பனா விரோதியான்னு பார்த்தோம். யாகம், அதாவது யாக மறுவுரை, யாகத்தின் ஏடிப்படிகள், இந்த 3 விதமா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? மனம் நண்பனா விரோதியான்ற ஒரு சாராம்சம் மூலியமா பார்த்தது. அதாவது யாகம்னா யாகத்தோட மறுவுரைன்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அதுல அதாவது நிஷ்காம கர்ம யோகம்னு சொல்ல வரும். அது வந்து கர்ம யோகத்துல வரும், கர்மகாண்டத்துல கர்ம யோகத்துல வர்றது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புத்தி யோகம், அதாவது ஞான யோகம்னு சொல்றோம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகம், அதுக்கப்புறம் பக்தி யோகம் அப்படின்ற மாதிரி பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மறுவுரை என்னன்றது ரொம்ப அழகா நம்ம தெளிவா படிச்சோம், ஏணிப்படிகள் படிச்சோம் இல்லைங்களா? அஷ்டாங்க யோகத்தின் வந்து 10ல இருந்து 36வது பதம் வரைக்கும் 8 நிலையை பார்த்தோம். 8 நிலைகளுக்கு வந்து அது முக்கியமா அதோட சாராம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா உடல் தகுதி, மனதின் தகுதிகள், அர்ஜுன இயலாமை வெளிப்படுத்துறது. அர்ஜுன இயலாமை வெளிப்படுத்துறது அது 4 பதம், அது 5 பதம், அதை விட்டுலாம். அந்த உடல் தகுதி மனம் தகுதி மட்டும்தான் நம்ம அஷ்டாங்க யோகத்தையும் நம்ம முக்கியமா நாம போக்கஸ் பண்றோம். எல்லாருமே எதுக்காக எக்ஸசைஸ் பண்றாங்க, எதுக்காக யோகா பண்றாங்க? மன சாந்தி அடையும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உடல் பயிற்சி, உடல் வந்து வலிமையா இருக்கும், அதுக்காக நம்ம பண்றோம். ஆனா இது நிரந்தரமா? கண்டிப்பா இல்லை இல்லைங்களா? இந்த உடலும் சரி, உள்ள இருக்கிற 24 மூலக்கூறுகளும் சரி, இந்த 24 மூலக்கூறுகளும் அழியக்கூடிய செயல் தான். அது எல்லாமே அழியக்கூடியதுதான். அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதோட பக்தியை முக்கியத்துவம் கொடுத்து தான் நம்ம மேன்மை அடைய முடியும் அப்படின்றதான். அதுக்குதான் விளக்கம் கேட்கிறாரு அர்ஜுனன் பகவான் கிட்ட. அதுக்கு அவருடைய இயலாமையை ரொம்ப அழகா பகவான் வெளிப்படுத்தினார் இல்லைங்களா? சரி சரி, இந்த இடத்துல வெற்றி அடையது யோகியின் கதி என்ன? 37ல இருந்து 45வது பதம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். 2 விதமான பக்தர்கள், அதாவது ஆரம்ப கட்ட பக்தர்கள், அதாவது விரிவான அதை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு கடைசியில பண்ண முடியாம அந்த பிரம்ம ஜோதியில கலக்க முடியாம இருக்கிறவங்க எங்க போய் சேர்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அது ஆன்மீக குலத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னும் போது ஒரு பிராமண குலத்துல, ஒரு நல்லோர் குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல பிறக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி சொர்க்கலோகம் போவாங்க, அங்க அனுபவிச்சுட்டு திரும்பவும் இங்கே எங்க வருவாங்க? இதே பூலோகத்தான் தான் பிறப்பாங்க. இந்த உயர்லோகத்துல 6 லோகத்துல எங்க போறோமோ கண்டிப்பாக நம்ம திரும்ப இங்கதான் வந்தாகணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி மிக உயர்ந்த யோகி அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி யோகம் தான் சிறந்தது. இது மிக உயர்ந்த யோகி. அதுல வந்து அந்த செயல்பாடு வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்ச பலன் கிடைக்கும் நமக்கு. குறைஞ்சபட்ச பயிற்சி தான், தகுதிகள் தேவையில்லை இருக்கு. அதை வந்து பாவங்கள் அற்றது இல்லைங்களா? பகவான் கிருஷ்ணன் கட்டுப்பாட்டில் உள்ளது, கோலகுல விருந்தாவனம். சோ இந்த 6 சாராம்சம் மூலியமாக நாமும் அந்த 2 பதங்களுக்கு ரொம்ப விரிவா பார்த்தோம். 46, 47வது பதம். ஓகேங்களா? இதை மறக்கவே வேண்டாம், ஞாபகம் வச்சுப்போம். ஒரே கிருஷ்ணா. சரி, இப்போ வந்து 7வது அத்தியாயம் நம்ம இன்னைக்கு பார்க்க போற 7வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தோட நிறைய சாராம்சம் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது ஒரு நிமிஷம் ஆண்ட்ரைஸ் பண்ணிருக்காங்க, சரி தெரியாம பண்ணிட்டாங்க தெரியல. கேள்வி ஞானம் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து ரொம்ப அழகா கேள்வி கேட்கிறார். அதுக்குள்ள விளக்கத்தையும் பகவான் வந்து ஒரு பதம் மூலியமாக நமக்கு விரிவா கொடுக்க போறார். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆராகுணம் சொல்லப்படுது. ஆராகுணம் சொல்லப்படுது பாத்தீங்கன்னா அதாவது இயலாதது. ஏன்னா மனிதன் வந்து குறைபாடு உள்ளவங்க. மனிதன் வந்து 4 விதமான குறைபாடுகள் இருக்கு. அதை பத்தி விளக்கமா இந்த அத்தியாயத்தில் நம்ம பார்க்கலாம். இந்த அத்தியாயத்தை இந்த 3 ஸ்லோகத்திலையும் விரிவா பார்க்கலாம். 4 விதமான குறைபாடுகள் நமக்கு எல்லாமே இருக்கு. மனிதனா பிறந்துட்டா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா குறைபாடு கண்டிப்பா இருக்கும். குறைபாடு இல்லாதவங்க யாருமே கிடையாது. அந்த 4 விதமான குறைபாடுகள் என்ன அப்படின்றத நம்ம இந்த இதுல வந்து விளக்கமா பார்ப்போம். அது ஆராகணம் சொல்லப்படும். ஆராகணம் சொல்லப்பட்டு பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட சுசீட பரம்பரை ஆச்சாரிகள் மூலியமா பெறப்படுற ஞானம் தான் வசந்த ஞானம் அப்படின்னு சொல்லப்படுது. அது ஆராகணம் சொல்லப்படுது. அது யாருன்னா குருசீட பரம்பரைனாலும் நம்ம சீல பிரபுபாதா, நம்மள ராமானுஜ ஆச்சாரியர், நம்ம விஷ்ணு சுவாமிகள். சோ இந்த மாதிரி வர ஞானிகள் மூலியமா பெறப்படுற ஞானம் தான் ரொம்ப வசந்த ஞானம். அதுதான் அந்த வேதம். அந்த வேதத்தை நம்ம ஃபாலோ பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக முக்தி அடைவதற்கான சாராம்சம் நமக்கு கிடைக்கும். இப்ப அது இல்லாம ஒரு புக்ல சாதாரணமா யாரோ ஒருத்தர் எழுதுறாங்க, ஒரு கவிஞர் எழுதுறார், ஒரு திரைப்பட துறையில எழுதுறார், ஒரு அரசியல்வாதி எழுதுறார், இவங்க எழுதுற புக்கெல்லாம் வாங்கி கண்டிப்பா படிக்கக்கூடாது. ஏன்னா பாத்தீங்கன்னா அது வந்து அவங்களும் ஒரு சாதாரண மனிதர்லாம், அதுதான் இங்க நம்ம படிக்க போறோம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ஏன்னா நான் எல்லாருமே குறைபாடு உள்ள மனிதர்கள் அவங்க எல்லாருமே. சோ அந்த மாதிரி மனிதர்கள் படிக்கும் போது அதை வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நிலையானது கிடையாது. அதே ஆச்சாரிகள் நிலையானது, அது வேதம். அது இல்லைங்களா? வேதத்தை சார்ந்து அனுபவசாலிகள் அவங்க எழுத நம்ம படிக்கணும் இல்லைங்களா? கிருஷ்ணர் அது
கொஞ்சம் யாராவது மியூட் பண்ணிக்கிறீங்களா? சவுண்ட் வந்துகிட்டே இருக்கு. மாதாஜி கொஞ்சம் பாருங்க மாதாஜி. மாதாஜி பபிதா மாதாஜி பிரபுஜி பாத்திருங்க, நான் என்னால மாத்த முடியல. சரி, ஓகே ஓகே. நேத்தா கேட்கணும். என்னால மாத்த முடியல மாதாஜி, நானும் கோஸ்ட் இப்பதான் இருக்கேன். சரி சரி, இப்ப பார்த்தேன். கொஞ்சம் பார்த்து மியூட் பண்ணிக்க மாதாஜி, யாராவது. ஹரே கிருஷ்ணா. அதாவது 4வது ஸ்லோகத்துல இருந்து 12வது ஸ்லோகத்துல பகவான் கிருஷ்ணர் சக்திகள் பார்க்க போறோம். பகவான் கிருஷ்ணர் சக்திகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரோட அனைத்தும் சாரம், பகவான் கிருஷ்ணரோட அனைத்துக்குமே சாரம் அப்படின்றது. பகவான் வந்து சக்திமானுக்கு சக்தி அப்படின்றத பார்க்க போறோம். இப்ப நம்ம பாத்தீங்கன்னா தாத்தாக்கு தாத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம படமொழி சாதாரணமா பேசும்போது பேச்சுவாக சொல்லுவாங்க, உன் தாத்தனுக்கு தாத்தாண்டான்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி அதாவது எல்லா லோகத்துக்குமே அதிபதியா இருக்கிறவர் யாருன்னா பகவான் தான். அது சக்திமானுக்கு சக்தி அந்த தலைப்புல நாம விரிவா பார்ப்போம். 4ல இருந்து 12வது பதம் வரைக்கும் பார்ப்போமா? அதுப்போம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் ஏற்றல் அல்லது நிராகரித்தல் அப்படின்ற 13ல இருந்து 19வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா பகவானை யார் ஏற்கிறார்கள், யார் நிராகரிக்கிறார்கள் அப்படின்னு பார்க்க போறோம். நிராகரிக்கல்னா அதிமுட்டாள், மனிதருள் கடைநிலை உள்ளவன், மாயக்குட்பட்ட ஞானிகள், அதாவது வெளிப்படையான நாத்திகர்கள். சோ இந்த 4 விதமே பாருங்க. அதிமுட்டாள்ன்றது நமக்கு தமோ குணத்துல இருக்கிறவங்க, தமசுல இருக்கிறவங்க. ஏன்னா அவங்க செயல்பாடு அப்படிதான் இருக்கும். ஆனா அவங்களுக்குள்ளே பரமாத்மா இருக்கிறார். ஆனா அவங்களோட செயல்பாடு அதிமுட்டாள்தனமா இருக்கும். அதனால அவங்க வந்து சீக்கிரமா வந்து பகவானை நிராகரிப்பாங்க. அதே மாதிரி மனிதர்கள் கடைநிலை உள்ளோர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாயை தின்பவன், இந்த மாதிரி விஷயங்கள்ல அதாவது சண்டால புத்தியில இருக்கிறவங்க. சோ அந்த மாதிரி கடைநிலையில உள்ளவங்க கண்டிப்பா வந்து அவ்வளவு சீக்கிரமா ஏத்துக்க மாட்டாங்க பகவானை. அவங்களுடைய செயல்பாடு அப்படிதான். ஏன்னா தமசுல இருக்கிறதுனால. அதே மாதிரி மாயக்குட்பட்ட ஞானிகள், இப்ப இவங்க எல்லாம் ஞானிகள். எப்படிப்பட்ட ஞானிகள் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா பேசுவாங்க, எல்லா விதமான விஷயங்கள் தெரியும், ஏன்னா அவங்க வந்து பௌதிக ஞானிகள் எல்லாமே. அந்த பௌதிக ஞானத்துல இருக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்துல இருப்பாங்க, நல்ல ஒரு ஹையர் ஆபீஸ்ல இருப்பாங்க, ஒரு கட்சியில ஒரு பெரிய போஸ்டிங் இருப்பாங்க, இது மாதிரி ஒரு தலைமை போஸ்டிங் இருப்பாங்க. சோ அவங்கள ஞானி மாதிரி நடந்துப்பாங்க. ஆனா அவங்களோட மாயத்துக்கு உட்பட்டு இருப்பாங்க. அது என்னன்னு தெளிவா இருக்க மாட்டான். இவங்க எல்லாமே பகவான் நிராகரிப்பார்கள் தான். ஏன்னா அவங்க நாத்திகவாதிகள் சொல்லலாம், நாத்திகர்னு சொல்லலாம். அவங்கள வெளிப்படையா நாத்திகள் இருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு சில இருப்பாங்க, ஓப்பனாவே கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் என்ன பண்ணுவாரு, கடவுள் இருக்காருன்னுவாங்க, அப்புறம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்கதான் வந்து அதாவது மாயக்குட்பட்ட ஞானிகள் அப்படின்னு சொல்லப்படுது. சுயநலவாதிகள் சொல்லப்படுது. சோ இந்த மாதிரி ஆளுகள்லாம் வந்து பகவானை நிராகரிக்கிறவர்கள் அப்படின்னு. பகவானே ஒரு கட்டத்துல அவங்களுக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறார், ஆனா நிராகரிக்கிறார் அவங்கள. சரி, அது என்னன்றது இந்த பதம் மூலியமா நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பகவான் கிருஷ்ணரை யார் ஏற்படுப்பதுன்னா துயரற்றோர். துயரற்றோர்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா எதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க, எந்த விஷயத்துக்குமே கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா பகவான் மேல நம்பிக்கை இருக்கு அவங்களுக்கு. எப்படி தாய் தந்தர் மேல் நம்பிக்கை இருக்குதோ அதே மாதிரி அவங்க பகவான் மேல் நம்பிக்கை இருப்பாங்க, முழு நம்பிக்கை வச்சிருப்பாங்க. சோ அப்படிப்பட்டவங்க எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. எனக்கு பகவான் இருக்காருங்க, அவரு என்னை பாதுகாப்பார், நான் அந்த செயலை நான் செய்யணும். நம்ம எந்த செயலுமே செய்யாம இருந்தோம்னா பகவான் கண்டிப்பா பாதுகாக்க மாட்டார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? நம்ம கர்ம யோகத்திலே பார்த்துட்டோம். ஆனா நம்மளுடைய கடமையை செய்யணும். எப்படி செய்யணும்? அனநய பக்தியில செய்யணும் இல்லைங்களா? தவறான செயல் செஞ்சோம்னா பகவான் நம்ம கூடவே இருந்தாலும் கை கொடுக்க மாட்டார், சைலண்டா பார்த்துதான் இருப்பார். நாம தான் கஷ்டப்பட்டு இருப்போம். அதனால எப்படி இருக்கணும் பாத்தீங்கன்னா பகவானுக்கு அனநய பக்தி கொடுக்கணும். வேத சாஸ்திரங்களை என்ன சொல்லப்பட்டதோ, ஆச்சாரிகள் என்ன சொல்லப்பட்டாங்களோ, நம்மளோட தாய் தந்தையர்கள் முப்பாட்டனார் பாட்டனார்ல என்ன சொன்னாங்களோ அதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? அப்படிப்பட்டவங்க தான் என்ன பண்ணுவாங்க, பகவான் நம்மளை வந்து கை தூக்கி கொடுவார். எப்படி, என்ன மாதிரி? அவர் வேற யாராவது மூலியமாக நம்ம செயல்படுறது. ரொம்ப அழகான அத்தியாயம் இது. இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சொல்ல போறார். பக்தி கலந்த ஞானத்தை கொடுக்குறார். அப்போ துயரற்றோர், அப்ப நான் எதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க இல்லைங்களா? அதே மாதிரி செல்வம் வேண்டுபவர். செல்வம் வேண்டுபவர்னா என்னப்பா இது? செல்வம் வேண்டுபவர்னா எப்படி சொல்ல முடியும்? அதை வந்து பணம் சம்பாதிக்காதானே அவங்க போறாங்க. எனக்கு பணம் கொடு பகவானின்னு எல்லாருமே வேண்டுவாங்க. கோயில்ல போய் கேட்டா என்ன பண்ணுங்க, எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, எனக்கு அந்த கஷ்டம் இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு பணம் வேணும் அப்படின்னு பகவான்கிட்ட வேண்டுவாங்க. அது தேவைதான். ஆனா அதே வந்து ரசோகுணத்துல இருந்தனா அது வந்து பகவான் வந்து இது பண்ண மாட்டார், அதாவது முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். ரசோகுணத்துல இருக்கும்போது எப்படி சொல்லணும்னா சத்துவத்துல இருக்கக்கூடாது, சுத்த சத்துவத்துல இருக்கணும். சத்துவகுணத்துல இருந்தா கூட அந்த பணம் வந்தா கூட என்ன ஆகும் தெரியுங்களா உங்களுக்கு? அப்படியே பகவானே கொடுக்க மாட்டாரு. பகவானே கொடுத்தா கூட நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? அந்த பணத்தை தேவையில்லாத விஷயத்துக்கு நம்ம செலவு பண்ணுவோம். பக்தி கலந்த சேவை பண்ண மாட்டாங்க, தவறான விஷயத்துக்கு செலவு பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி செல்வத்தை பகவான் எப்பவுமே கொடுக்கவே மாட்டார். எப்படி கொடுப்பாருன்னா, செல்வம் வேண்டுபவர் யாருன்னு பாத்தீங்கன்னா
இன்னைக்கு ஒரு பணம் வந்துருச்சு நம்ம கிட்ட, ஒரு 10,000 ரூபாய் நம்ம கிட்ட பணம் இருக்குன்னா இந்த பணத்தை வச்சு சமுதாயத்துக்கு ஏதாவது செய்ய முடியுமா? காரியங்களுக்கு செலவிடுவது. நம்ம உறவினருக்கு ஏதாவது செய்ய முடியுமா இந்த பணத்தை வச்சுக்கிட்டு? அப்படிதான் பண்ணுவோம். ஏன்னா மிதமிஞ்ச பணம் தான். அதாவது உங்களோட தேவைக்கு எவ்வளவோ அது மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி பணத்தை நமக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோவில் தர்ம காலத்துக்கு கொடுக்கலாம். எவ்வளவு பேர் இல்லாதவங்க இருக்கிறாங்க. சோ அவங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஆத்மாக்கள் பகவானுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி செல்வத்தை வேண்டுபவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பகவானு கொடுத்துக்கிட்டே இருப்பார். செல்வத்தை ஏதோ ஒரு வகையில கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவங்க கிட்ட அந்த பணம் என்ன சொல்லுவாங்கப்பா, அந்த வேண்டவங்க, இது என்னுடைய பணம் இல்ல, இது பகவானுடைய பணம். நான் இப்ப இருக்கிறேன், நாளைக்கு இருக்க மாட்டேன். ஆனா பகவான் இருப்பார். இந்த செல்வங்கள் இருக்கும், இந்த பணங்கள்லாம் இருக்கும், ஆனா நான் இருக்க மாட்டேன். இருக்க வரைக்குமாவது இது பகவானுடைய பணம் இல்லையா, மத்தவங்களுக்கு யாருக்கும் பயன்படட்டும்னு கொடுப்பாங்க. சோ அந்த மாதிரி வேண்டவங்க தான் பகவானுக்கு ரொம்ப பிரியமானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி கேள்வியுடையோர், கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேள்வி கேட்க கேட்கதான் ஞானங்கள் பகிரப்படும் இல்லைங்களா? இப்ப உங்களுக்குள்ள உள்ள ஞானம் எனக்கு தெரிய வரும், எனக்குள்ள ஞானம் உங்களுக்கு தெரிய வரும். எல்லாத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், கேள்வி கேட்கணும். இப்போ பகவான் இந்த ஸ்லோகத்தில் கேட்டிருக்கார், இதுல ஒரு சாராம்சம் என்ன, நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் புரியல, எனக்கு இது தெரியல, அது கேட்கலாம், தப்பே கிடையாது, அது கேட்கணும். அப்படி கேள்வி கேட்கறது தான் பகவானுக்கு ரொம்ப பிரியமானவர் அப்படின்னு இதுலயே சொல்றாரு பகவான். யாரு ஏற்கிறாங்கப்பா, கேள்வியுடையோர். அதே மாதிரி அதாவது முழுமுதல் உண்மையை பற்றி ஞானத்தை தேடுபவர்கள். இப்ப நம்ம வந்து ஒரு நாவல் படிக்கிறதுக்கும் பகவத்கீதையை படிக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? பகவத்கீதையை படிக்கிறது முத்தி அடையத்துக்காக படிக்கிறோம். நம்ம ஞானத்தை வளர்த்துக்கிறோம், ஆன்மீக ஞானத்தை வளர்த்துக்கிறோம். அதுக்காக நாம பகவானுடைய வேதங்கள் படிக்கிறோம், உபநேசங்கள் படிக்கிறோம், இது மாதிரி விஷயங்களை நம்ம படிக்கிறோம். ஆனா ஒரு நாவல் படிச்சா என்ன ஆகும்னு பாருங்க, நம்ம அது வந்து ஒரு கவிஞரோ ஒரு நல்ல ஒரு ஆசிரியரோ எழுதுறாரு, அவருடைய அனுபவத்தை எழுதுறாரு. அவருடைய அனுபவம் சரக்கு இருக்கும், ஏறி இருக்கும், இறங்கி இருக்கும், ஏதோ ஒண்ணு இருக்கும். சோ அதை படிக்கிறது கால நேர விரயம், அது கால நேர விரயம். அந்த விரயத்தை நம்ம அதை அந்த டைமை வேஸ்ட் பண்ணாம அதே பகவானுடைய அதோட பகவானுடைய நிறைய லீலைகள் இருக்கு, நிறைய புராணங்கள் இருக்கு, அதை படிக்கலாம். படிக்க படிக்க நம்ம என்ன வரும், கண்டிப்பா வந்து ஞானம் கிடைக்கும், நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? சரி, இந்த 2 விதமானது, யார் பகவானை ஏற்கிறார்கள், யார் நிராகரிக்கால் தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த 19வது பதம் வரைக்கும். அதே 20ல இருந்து 25வது பதம் தேவர்கள் தேவி வழிபாடு. தேவர்கள் வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் நம்ம தேவர்கள் வழிபாடு பண்றோம், முக்கியமா சாரம்சம் ஏன்னா தேவர்கள் இப்ப வந்து நிறைய தேவர்கள் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க வழிபாடு பண்ணும்போது ஏகப்பட்ட ஆசைகள் இருக்கும் நமக்கெல்லாம். பாத்தீங்கன்னா ஒரு கணபதி யோகம் பண்ணா வீட்டுல ரொம்ப லட்சுமி கடாசமா இருக்கும். லட்சுமி யோகம் பண்ணணும்ப்பா, ஒரு கணபதி யோகம் பண்ணணும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுங்களை பண்றது தப்பு இல்லை, பண்ணலாம். ஏன் பண்றோம் அப்படின்னு அதுதான் குறிக்கோள் இருக்கும் நமக்கு. இப்ப நம்ம வீடு ரொம்ப செல்வம் செழிப்போட இருக்கணும், அந்த பணத்தை வச்சு நம்ம சந்தோஷமா இருக்கணும், நம்ம குடும்பம் மேன்மை அடையணும், அந்த கண்ணோட்டம் இருக்கும்போது அது ரசோகுணம். சோ அந்த குணம் வந்து என்ன ஆகும்னா அப்படியே கன்வெர்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். தமோ குணத்துக்கு போவோம், சத்துவத்துல இருந்து அப்படியே மாறி மாறி போயிட்டு இருக்கும். பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். அது எப்பவுமே அந்த குணம் இருக்கும்போது பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும், ஒரு நிலையானதே இருக்காது அது. அதனாலதான் அந்த மாதிரி ஆசை இருக்கக்கூடாது. அதே பகவான், அதே விநாயகர் பெருமானையும் சரி, அதே லட்சுமி தாயாரும் சரி, எப்படி கும்பிடணும் பாருங்க, எப்படி இது பண்ணுவீங்களா, இந்த குடும்பம் மேன்மை அடையணும், நாங்க மேன்மை அடைஞ்சு இதனால சமுதாயத்துக்கு நாங்க ஏதாவது பண்ணணும் அப்படின்ற அந்த பக்குவத்துல இருக்கணும். பகவானை நினைச்சு வேண்டணும். பகவானை நினைச்சு நாம பண்ணும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அது உத்தம நிலை. அதை பத்தி விரிவா நம்ம படிக்கலாம். ஏன்னா தேவர்கள் வழிபாடு பண்றவங்க ஏகப்பட்ட ஆசை இருக்கும், குறைந்த மதியுடையவர்கள். அதாவது மதிப்புடைய அவங்க ரொம்ப ஒரு மாதிரி, அதாவது என்ன சொல்றதுன்னா அதிகமான பேராசை இருக்கும். பேராசைனால்தான் அந்த மாதிரி வணங்குவாங்க, அந்த மாதிரி யாகம் எல்லாம் ஏத்துவாங்க. சோ அதை பத்தி அதே மாதிரி பலன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு எல்லைக்கு உட்பட்டதான் அந்த மாதிரி பலன் வந்து. இப்ப நான் ஏதாவது ஒரு தேவரை வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பா பலன் கொடுப்பாங்க அவங்க. அந்த பலன் எங்கிருந்து வரும், பகவான் கிட்ட தான் வரும். பகவான் தான் அவங்களுக்கு கொடுக்குறாரு இல்லைங்களா? ஒரு பிரம்மாவுக்கு கொடுக்கறதும் சரி, யாருக்கு இந்திர பகவான் கொடுக்குறதும் சரி, எந்த தேவர் கொடுக்குறாலும் சரி, அது பகவான்கிட்ட தான் வருமே தவிர அவங்க வந்து பிரிச்சு நம்ம கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். சோ அந்த பலன் இது ஒரு எல்லைக்கு உட்பட்டதுதான். அது தற்காலிகமானதான் அந்த பலன் இல்லைங்களா? அதை பத்தி விரிவா இந்த ஸ்லோகம் மூலியமா பார்க்கலாம். அதே தேவர்கள் கிரகத்துக்கு செல்பவர், அந்த மாதிரி நம்ம அதோட பலன் என்ன பண்ணா தேவர்லோகம் தான் போகணுமா, பிரம்மலோகம் போகும் இல்லைங்களா, பித்ருலோகம் போகும், மகரலோகம் போகும், அப்புறம் வந்து சொர்க்கலோகம் போகும். அங்கெல்லாம் போன திரும்பி இங்கதான் வந்து ஆகணும். ஏன்னா அந்த 6 லோகமே வந்து நிரந்தரமானது கிடையாது.
அங்கேயும் பிரச்சனை இருக்கு. நம்ம என்ன மாதிரி புண்ணிய காரியம் பண்றோமோ அதுக்கேத்த மாதிரிதான் அந்த லோகத்துல இருப்போம். அந்த புண்ணிய காரியத்தோட பலன் தீர்ந்த பிறகு நம்மளை அனுப்பிச்சு விட்டுருவார். ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க, நம்ம ஒரு ஊட்டிக்கு போறோம், ஒரு கொடைக்கானல் போறோம். அங்க என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு 1,00,000 பணத்தை கொண்டு போறோம், ஒரு ஃபேமிலியோட நம்ம போறோம், நல்லா என்ஜாய் பண்றோம். அந்த 1,00,000 பணம் காலியாகிற வரைக்கும் நாங்க இருப்போம் இல்லைங்களா? அந்த காலியான பிறகு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சொந்த வீட்டுக்கு வந்துருவோம். அப்படிதான் நம்ம செய்வோம். அதே போலதான் நாம என்ன மாதிரி புண்ணியம் பண்றோமோ அதுக்கேத்த மாதிரி அந்த 6 லோகத்திலயும் அந்த உயர் லோகத்துல இருப்போம், தேவர்கள் லோகத்துல இருப்போம். அது புண்ணியம் தீர்ந்த பிறகு திரும்பவும் இங்க வந்து பிறப்போம். அதே வைகுந்தம் போனோம்னா பகவானை நம்ம வணங்கணும். வைகுந்தம் போனா அது தனி பக்தி. அந்த பக்தி நம்ம கொடுத்தாதான், பகவானை வணங்கினாதான் நம்ம திருப்பி பிறப்பே கிடையாது. திரும்பவும் நம்ம அங்கேயேதான் பகவான் கிட்ட தான் இருப்போம் சரிங்களா? அப்போ யார் பக்தராக முடியும் பாத்தீங்கன்னா, முற்பிறவி செஞ்ச வினையினால நாம என்ன பண்றோம், புண்ணிய காரியங்கள் செஞ்சனாலதான் பகவானுக்கு அனநிய பக்தி கொடுக்கிறோம். இந்த ஸ்ரீமத் பகவத்கீதையை படிக்கிறது கூட நாம ஏதோ ஒரு இந்த வாழ்நாள்லயோ முந்தின வாழ்நாள்ல ஏதோ செஞ்ச புண்ணிய காரியங்கள் தான் இந்த பகவத்கீதை நம்ம படிக்கிறதுக்கு அந்த ஞானம் பகவான் கொடுக்குறாரு நமக்கு. அது முற்பிறவியோட இதுதான். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொன்னேன். இது யார் பக்தராக முடியும் தலைப்புல தான் நம்ம இது போட்டிருக்காங்க. அதே மாதிரி புண்ணியங்கள் பகவான் ரொம்ப அழகா கொடுக்குறாரு. இல்ல நம்ம செஞ்ச புண்ணியங்கள்ல தான் நம்ம இந்த பக்தராக முடியும். அதே பாவங்கள் இல்லை, உறுதியுடன் பக்தி தோன்று. சோ இந்த 4 சாராம்சமும் 26 பதத்துல இருந்து 30வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். இந்த அத்தியாயம் மொத்தமே 30 பதம் தான். ஆனா ரொம்ப விரிவா இருக்கும். இந்த பதம் ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கும். படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. இயல்பா நமக்கு புரிய வரும். நிறைய சாராம்சம் இருக்கு இந்த அத்தியாயம். அதாவது ஞானம் கொடுக்கிறார், பக்தி கலந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு கெஸ்ட் வந்துட்டாங்க பிரபுஜி. ஓகே மாதாஜி. எனக்கு இந்த கிளாஸ் மிஸ் ஆகுது. சரி 7ஆம் அத்தியாயம்னா எதுல பிரபுஜி? லெவல் 2 தானே இது? என்ன மாதாஜி? லெவல் 2 தானே? லெவல் 2 தானே. 7ஆம் அத்தியாயம். சரி ஓகே சரி. லைவ்ல போயிருக்கு மாதாஜி. சரி பேசலாம். சரி நீங்க பேசுங்க. அத்தியாயத்து சுருக்கத்தை என்ன சொல்லுங்க, இப்ப 5ஆ பிரிச்சிருக்கோம். 5ஆ பிரிச்சு கேள்வி ஞானம், அதாவது 1ல இருந்து 3 இல்லைங்களா? பகவான் கிருஷ்ணரின் சக்திகள் என்ன, பகவான் கிருஷ்ண சக்திகள் என்ன, கிருஷ்ணர் யார் ஏற்பார் நிராகரிப்பார், தேவர்கள் வழிபாடு, யார் பக்தராக முடியும் அப்படின்ற இந்த 5 தலைப்புல நம்ம பார்க்க போறோம். முதல் தலைப்பு என்னது, கேள்வி ஞானம். இந்த 3 ஸ்லோகத்திலையும் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்ப்போமா? அதற்கு முன்னாடி அதாவது முதல்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன, ஃபர்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா, கேட்பதின் மூலமாக பகவான் கிருஷ்ணரை முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இப்ப நாம எதுக்காக ஒரு கோவிலுக்கு போறோம், கோவிலுக்கு போனா அங்க ஒரு சப்தங்கள் நடக்கும், யாராவது உபநேசம் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அப்ப அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், அங்க உட்காந்து கேட்போம். அது ஒரு பக்தி. அந்த பக்தி பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு உயர்ந்த லெவல். அதாவது நவநீத பக்தியில அதுவும் ஒரு சிறப்பான பக்தி. அது அந்த பக்தி செயல்பாடு முக்திக்கு பக்தியை வழிபாடு பண்ணும்போது நம்ம அது ஒரு சிறப்பு விஷயம் அது இல்லைங்களா? அப்ப கேட்பதன் மூலமாக பகவான் கிருஷ்ணரை முழுமையாக அறிந்து கொள்ள முடியும். ஒண்ணு. இரண்டாவது பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணரை அதாவது தாழ்ந்த ஜடசக்தி, சூதலம் மற்றும் சூட்சம பொருட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஜடசக்தின்னு சொல்றோம், தாழ்ந்த ஜடசக்தின்னு சொல்றோம், மற்றும் சூட்சம பொருள்கள் அப்படின்னா சூதலம் மற்றும் சூட்சமன்னு சொல்றோம் இல்லைங்களா? இது ஏற்கனவே நம்ம 3ஆவது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம். அதே மாதிரி 2வது அத்தியாயத்துல ஆத்ம தத்துவத்துல இருக்கும்போது நம்ம அழகா விளக்கணும், இதை பத்தி விளக்கி படிச்சோம் நம்ம எல்லாருமே. இதுல ஒரு சின்ன கொஸ்டின் கேட்கலாம். சூதலம் மற்றும் சூட்சம அப்படின்னு சூட்சமம் சொல்லப்படுது, அது என்னது? அது சொல்ல முடியுமா யாராவது? சூதலம் மற்றும் சூட்சமம் சொல்லுங்க மாதாஜி, நேற்று படிச்சோம்ல. ஹரே கிருஷ்ணா. ஸ்தூல பொருட்கள் என்ன? மனம், புத்தி, அகங்காரம் பிரபுஜி. ஸ்தூல உடல் நம்முடைய இந்த வெளியே தெரிகிற உடல் ஸ்தூல சரீரம். ஸ்தூல சரீரம் பஞ்சபூதங்கள். ஸ்தூல சரீரம் நம்ம ஆத்மா. ஆத்மா இதுல வராது மாதாஜி. கிருஷ்ணா. ஸ்தூலங்கிறது பஞ்சபூதங்கள் என்னெல்லாம் சொல்லுங்க. ஸ்தூலம் பஞ்சபூதங்கள், சூக்ஷ்மம் சொல்லுங்க. சொன்னீங்கல்ல மனம், மனம், புத்தி, அகங்காரம். அதானே அகங்காரம். அதாவது இது படிக்க போறோம், நான் முன்னாடியே காட்டிடுறேன். இது பாருங்க, இந்த படத்துல பாருங்க.
எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. அதாவது பகவானுடைய ஜட சக்தின்னு சொல்லப்படுது, வெளிப்புற சக்தின்னு சொல்லுவாங்க. பகவானுடைய வெளிப்புற சக்தி. இந்த வெளிப்புற சக்தின்றது இது அழியக்கூடிய சக்தி. இது பகவானுடைய சக்தி தான். இது நாமளே பகவானுடைய சக்தி தான், பகவானுடைய அம்சம் தான் நாம எல்லாருமே. புரியுதுங்களா? எல்லா ஜீவராசிகளுமே. ஆனா இது பகவானுடைய தாழ் ஜட சக்தின்னு சொல்லப்படுது, பகவானுடைய வெளிப்புற சக்தி. அதுதான் மகாமாயா சக்தின்னு சொல்லுவாங்க, பகரங்க சக்தின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது பாத்தீங்கன்னா சூதனம் சொல்லும் போது இந்த உடல் பஞ்சபூதங்களான உடல். இப்ப நம்ம சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, நமக்குள்ளதான் எல்லாமே இருக்கு. என்ன, நீர் இருக்கு, நெருப்பு இருக்கு, காற்று இருக்கு, ஆகாயம் இருக்கு, பூமி இருக்கு, எல்லாமே நமக்குள்ள இருக்கு. அதே மாதிரி வெளியும் இருக்கு. இந்த உடல்ல இருக்கும் போதும் அந்த வெளியே இருக்கிற போதுதான் இது காந்த சக்தி மூலியமா தான் இந்த உடலை இயங்குது, இந்த உலகமே இயங்குது. ஓகேங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இந்த அஷ்டமி, நவமி இந்த மாதிரி டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாள்லாம் பாத்தீங்கன்னா இயற்கை சீற்றம் அதிகமா இருக்கும். அந்த நேரத்துல உடல் உபாதைகள் இருக்கவங்க, வயசானவங்க, ரொம்ப சுவாசி காத்துல கஷ்டப்படுறவங்க அப்பெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல அந்த ப்ரெஷர் அந்த மாதிரி இருக்கும். அப்ப அந்த மேக்னெட்டிக் பவர் அதிகமாகும் போது என்ன வந்துன்னா ஆட்டோமேட்டிக்கா உடல் சப்போர்ட் பண்ணாது, அவங்களுக்கு சுவாசிக்கிறது கஷ்டமா இருக்கும். இதுதான் சூதல உடல். இதை பத்தி எல்லாம் விரிவா படிப்போம் இந்த அத்தியாயத்துல. சூதல உடல் சொல்லும் போது இந்த 5 விதமானது. சூட்சம உடல் சொல்லும் போது கண்ணுக்கு தெரியாத உடல். இது கண்ணுக்கு தெரியாத உடல், இந்த சூதல உடல். இல்லைங்களா? இந்த உடலை பார்த்தா நம்ம சொல்லிடலாம் இது சூதல உடல்னு. ஆனா கண்ணுக்கு தெரியாத மனம் கண்ணுக்கு தெரியுமா, புத்தி தெரியுமா, அகங்காரம் தெரியுமா? பாருங்க, இந்த 3மே சூட்சம உடல். இந்த 8மே சேர்ந்ததுதான் பகவானுடைய பகரங்க சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பகரங்க சக்தினா வெளிப்புற சக்தின்னு சொல்லப்படுது, பகவானுடைய தாழ் ஜட சக்தின்னு சொல்லப்படுது இந்த 8மே. ஆனா இது இல்லாம இன்னொரு சக்தி ஒண்ணு இருக்கு. அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆத்மா. அந்த ஆத்மா எதோட சக்தின்னு பாருங்க, அது பகவானுடைய யோகமாயா சக்தி. ஓகேங்களா? இதை பத்தி எல்லாம் விரிவா நாம இன்னும் வரும்போது படிக்கலாம். சோ இது ஒரு நிமிஷம். அப்ப இதை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுங்க. நம்ம என்னென்ன படிக்க போறோம்னு ஒரு சின்ன தலைப்பு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ பகவான் கிருஷ்ணரின் தாழ்ந்த ஜட சக்தின்னு சொல்றது சூதலம் மற்றும் சூட்சம, இந்த 2மே பகவானுடைய சக்தி தான். அதே மாதிரி உள்ள இருக்கிற ஆத்மாவும் பகவானுடைய சக்தி தான். அணு பாத்தீங்கன்னா அது யோகமாயா சக்தி, அது யோகமாயா சக்தி. இல்லைங்களா? சரி, மூணாவது பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் உயர்ந்த ஆன்மீக சக்தின்னு சொல்லப்படுது உயிர்வாழிகள் அப்படின்னு சொல்லப்படுது. எல்லா உயிர்வாழிகளுமே, எல்லா உயிர்வாழி இதயத்துக்களும் பரமாத்மா இருக்கிறார். அது ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லா இதயத்துக்களும் யாரு இருக்கிறா? ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மா தான் என்ன சொல்றதுன்னா ஆன்மீக சக்தின்னு சொல்றது, உயர்ந்த ஆன்மீக சக்தின்னு சொல்றது. எல்லா உயிர்வாழிகளுமே, எருமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, யானையா இருந்தாலும் சரி, மனுஷனா இருந்தாலும் சரி, அதாவது நாயை தின்பவனா இருந்தாலும் சரி, சண்டால புத்திலனும் சரி, அவனும் பகவானுடைய அம்சம்தான். அவனுடைய கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி அவன் நடந்த, அவ்வளவுதான். இல்லைங்களா? அவன் என்ன பாவம் புண்ணியம் பண்ணானோ அதுக்கேத்த மாதிரி அவன் அந்த செயல்பாடு பண்ணிட்டு இருக்கான். அதனால அவன் தப்பான ஆளுன்னு நாம ஜட்மெண்ட் பண்ணக்கூடாது. அவன் செயல் அதனால பண்ணதுன்னு அப்படிதான் நாம ஒரு ஆளை குறிக்கணும். ஏன்னா எல்லா ஜீவராசியுமே பகவான் உள்ள இருக்கிறார், அதனால பரமாத்மா உள்ள இருக்கிறார், அதனால பகவானுடைய அம்சம் அவன். அவனை நாமவே எப்பவுமே அவன் கொலகாரன், அவன் அயோக்கியன், இவன் நல்லவன், இவன் கெட்டவன் நாம யாருமே நம்ம சொல்லவே கூடாது. ஏன்னா அவன் செயலால அவன் அதை தீர்மானிக்கிறான், அதனால அவன் சொல்லணும். ஆனா அந்த ஆத்மாவை நம்ம என்னைக்குமே சபிக்க கூடாது. அந்த உடலை தான் நம்ம சபிக்கலாமே தவிர அந்த ஆத்மாவை சபிக்கிறதுக்கு யாராலுமே முடியாது. அப்படி அவன் செயலால அவன் அந்த மாதிரி ஆயிட்டான். அதனால அந்த ஆத்மா பகவானுக்கு பார்த்துப்பாரு, பகவான் என்ன கொடுக்கணுமோ அது கொடுப்பாரு. நாம யாரு அதுக்கு? அந்த பக்குவத்துல போயிடும். அதுதான் என்ன சொல்றாரு பாருங்க, 3வதுல பாருங்க, பகவான் கிருஷ்ணரின் உயர்ந்த ஆன்மீக சக்தி உயிர்வாழிகள். எல்லா உயிர்வாழியுமே, எல்லா ஜீவராசிகளுமே, 84 ஜீவராசிகள பகவானுடைய சக்தி தான். ஆனா அது செயல்பாடுக்கு ஏத்த மாதிரிதான் அந்த உயிரினம் அந்த கர்மால போய் மாட்டிக்குது, நம்ம செய்யற கர்மத்தினால்தான். இல்லைங்களா? இது 3வது பாயிண்ட். 4வது பாயிண்ட் பாருங்க, பகவான் கிருஷ்ணர் பிரபஞ்சத்தை படைப்பவர் அவர் தான். அதே மாதிரி காப்பவரும் அப்படிதான், அழிப்பவரும் அவர் தான். அதை பத்தி நம்ம விரிவா என்ன படிக்க போறோம் பாத்தீங்கன்னா 19ல இருந்து 25 வரைக்கும் படிக்க போறோம். என்னன்னு பாருங்க, அங்க பகவான் படைக்கிறார், காக்கிறார், அதே மாதிரி அழிக்கிறார். 3 தன்மையில வர்றார் பகவான். அது என்னன்றது விரிவா நம்ம இதே அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம். 5வது என்ன பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் எங்கு நிறைந்தவர், அனைத்தும் சாரும், குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் ஏன் சொல்ல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
இப்போ நம்ம அப்பாவுடைய செயல்பாடு தெரியும், அம்மாவுடைய செயல்பாடு தெரியும், நம்ம நண்பரோட செயல்பாடு தெரியும். ஆனா பகவான் செயல்பாடை யாராலுமே ஜட்ஜ் பண்ண முடியாது. அவர் எல்லா குணத்துக்கும் அப்பாற்பட்டவர். சத்துவத்துல இருக்க மாட்டார், ரசூல்ல இருக்க மாட்டார், தமோல இருப்பார். அந்த லீலைக்கு தகுந்த மாதிரி யோகமாயா சக்தியில இயங்குறவர் அவர். அவரை நம்ம ஜட்ஜ் பண்ண முடியுமா? ஆனா எங்குமே இருக்கிறார், எல்லா இதயத்திலும் இருக்கிறார். அதே மாதிரி இந்த காற்றிலும் இருப்பார், நெருப்பிலையும் இருப்பார், எல்லா இடத்திலையும் இருப்பார். அதுதான் அனைத்துக்குமே சாரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நம்ம இதே அத்தியாயத்துல ரொம்ப அழகா விரிவா படிப்போம். இப்போ முதல் பதத்திலேயே பகவான் ரொம்ப அழகா நமக்கு கேள்வி ஞானத்தை கொடுக்கிறார். என்னன்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கலாமா? हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா. படிங்க, ஒரு ஆளா மாத்திரம் படிங்க. श्री भगवानुवाच मय्या सक्मना बात योगं युञ्जन्मदाश्रयः असंशयं समक्रमं यदा ज्ञास्यसि तच्छृणु। हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல பாருங்க, ரொம்ப அழகா என்ன சொல்றாரு பாருங்க. புருஷோத்தரமான முழுமூர் கடவுள் கூறினார், தாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தில் பயில்வதின் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் எதுவுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பது இனி கேட்பாயாக அப்படின்னு. இப்போ அதாவது கேள்வியும் கொடுக்கிறார், அதே மாதிரி இதுல பதிலும் கொடுக்கிறார். அதே மாதிரி இதுல புரிஞ்சுக்கின்ற ஒரு தன்மை நமக்கு இருக்கணும் கண்டிப்பா. இதுல என்ன மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றத ஏதாவது விளக்க முடியுமா? இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன சொல்ல வர்றார் பகவான், யாராவது விளக்க முடியுமா? இந்த இடத்துல கேள்வியும் கேட்கிறார், கேள்வியும் கொடுக்கிறார், அதே மாதிரி பதிலும் சொல்ல வரன்றார். நமஸ்தே பிரபுஜி. அதாவது என்ன ஃபுல்லா உணர்ந்து மனசால என்னை ஏற்றுன்னு எல்லாம் பட்டதுல இருந்து வெளியே வந்து யோகத்தை கத்துன்னு நீ எந்த வித என்னை பத்தி எந்த சந்தேகத்தையும் என்னை முழுமையா நீ அறிஞ்சீங்கன்னா அறிந்து கொள்ளதுக்கு நான் இனிமேல் அதை பத்தி சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லு. ஹரே கிருஷ்ணா. அப்போ இதுல முழுமையா நம்ம என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கை. ஏன்னா எல்லா பதத்திலுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை கொடுக்கிறார் பகவான். ரொம்ப அழகா ஒரு பதத்துக்கு நம்பிக்கை கொடுக்கிறார். இதுல ரொம்ப அழகா என்ன சொல்ல, இப்ப நான் மாதாஜி சொன்ன மாதிரி தான், என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் பகவான் கிட்ட அந்த மனதை பறி கொடுக்கணும். எப்படி? பற்றுதல், அவர் மேல பற்றுதல் வைக்கணும். என்னை பற்றிய முழு உணர்வில் உட்கார்ந்தாலும் நின்னாலும் போனாலும் வந்தாலும் சரி, கிருஷ்ணா மாதவா கேசவா ஏதா பகவான் நாம சொல்லிட்டே இருக்கலாம். அவர் உணர்வுலே நாம இருக்கணும். யோகத்தின் பயில்வதின் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் எதுவுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்று இனி கேட்பாயாகன்றார். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ எல்லாமே எல்லா ஜீவராசியுமே, அந்த ஜீவராசிகளை விட்டுருங்க, 80 லட்சம் பிறவி விட்டுருங்க. அது அனிமல், கண்ணுக்கு தெரியாத உயிரினம், அது மாடு, அது ஒரு இது மரம் செடி கொடி இதெல்லாம் சேர்த்துதான், அதான் 80 லட்சம். இந்த 4 லட்சம் பிறவி மனித பிறவி இருக்குங்களா, இது எல்லாமே பகவானுடைய சக்தி. நமக்கு அந்த ஞானம் கொடுத்துருக்காரு பகவான், பகுத்து பார்க்கிற ஞானம் கொடுத்துருக்காரு, 6வது அறிவு நமக்கு கொடுத்துருக்காரு. அப்ப பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நாம பகவானை நினைக்க என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நாமளும் யோகமாயா சக்தியில இயங்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா நம்ம பகவான் இல்லை, பகவானுடைய பிம்பம் தான் நம்ம எல்லாருமே. அதுதான் இது மறைமுகமாக உணர்த்துறாரு பகவான் இதுல. ஆனா இன்னொன்னு கொஸ்டின் நம்ம புரிஞ்சுக்கலாம், என்னன்னா என்னிடம் பற்றுதல் கொண்ட அப்படின்னா என்ன புரிஞ்சுக்கலாம் பாருங்க. என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன், அப்போ 2 விதமா இங்க சொல்றாரு. பற்று இல்லாத இருக்கிறான், பற்றுதலோட இருக்கிறான். 2ஆ பிரிக்கிறார். பற்றுதல் இல்லாதவங்க யாருக்கு? நாத்திகம் பேசுறவங்க, கடவுளை பத்தி நினைக்காதவங்க, இந்த மாதிரி கடவுள் இருப்பா ஆனா எனக்கு இப்ப அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லப்பா அப்படின்னு இருக்கிறாங்க. ஏன்னா 60 வயசு வரைக்கும் வேலை பார்த்துக்கணும், சம்பாதிக்கணும், குடும்பத்தை மேன்மை அடையணும் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கும் பகவான் சுதந்திரம் கொடுக்குறாரு இல்லைங்களா? அதுதான் 2 விதமா சொல்றாரு. இல்ல என்னிடம் பற்றுதல் கொண்ட, அப்ப ஏற்கனவே பற்றுதல் இல்லாம மனுஷனும் இருக்கிறான், பற்றுதலோடு இருக்கான், பற்றுதல் இல்லாம இருக்கான். அப்ப மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் அப்படின்ற, அப்ப யோகத்தின் பயில்வதன் மூலம், சரி பகவான் மேல பற்றுதல் கொண்டு இருந்துட்டான்னு வச்சுக்கலாம், அது மட்டும் இருந்தா போதுமா? இல்லைங்களா? அவருடைய உணர்வுல நம்ம செயல் பண்ணணும். எப்படி செயல் பண்ணணும்? இப்ப நம்ம கீதை படிக்கிறோம், இப்ப 2வது லெவல் வந்திருக்கிறோம், 3வது லெவலும் போறோம், நம்ம செயல்படுறோமா? அதுதான் இம்பார்ட்டன்ட். அதுதான் இந்த 2வது லைனை கொடுக்குறாரு பாருங்க, என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தின் பயில்வதன் மூலம்ன்றார். அப்ப யோகத்தில் பயிலும் என்னது? அந்த பகவத்கீதையை படிச்சு உள்வாங்கிட்ட பிறகு நாம செயல்ல கொண்டு வரணும். அப்ப பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் என்று முழுமையாக அறிந்து கொள்ளலான்ற. அப்ப கீதையை மட்டும் படிச்சா போதாது இல்லைங்களா? இதோட சாராம்சம் பார்த்தீங்களா? கீதையை மட்டும் படிச்சா பத்தாது, அது நாம செயல்ல கொண்டு வரணும். அதுதான் நம்முடைய வாழ்வியல், அதுதான் சனாதனம் சொல்லுது.
எல்லா ஜீவராசியும் ஒண்ணு. இங்க ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. நம்ம இதுல 6வது படிச்சோம் அஷ்டாங்க யோகத்திலேயே. நீங்க சர்ச்சுக்கு போனாலும் சரி, அங்க போய் ஹரே கிருஷ்ணான்னு போய் உட்காந்து முட்டிக்கால் போட்டு அவங்க பண்ற மாதிரி பண்ணிட்டு அது பகவானே பாருங்க. ஏசு பிரான் சிலுவில் தொங்கின்னு இருப்பாரு, அவரை பார்த்துட்டு பகவான் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லலாம், தப்பே கிடையாது. ஏன்னா அவருக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறாரு. நீங்க அந்த எண்ணத்துல நீங்க போயிட்டீங்கன்னா அது அந்த மதமே நீங்க பார்க்க மாட்டீங்க. அவங்க கூட ரொம்ப சிநேகமா இருப்பீங்க. அவங்க சாப்பிடுற ஸ்டைல் வேற, நம்ம சாப்பிடுற ஸ்டைல் வேற இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்க எடுத்துப்பீங்க. அங்க போய் ஏன் நீங்க பாகுபாடு பார்க்க போறீங்க? அவங்க நம்ம பொருளை கொடுத்தா வாங்கி சாப்பிட மாட்டாங்க, அவங்க பொருளை கொடுத்தா நம்ம சாப்பிடுவோமா? கண்டிப்பா சாப்பிடுவோம். அது தப்பான இது இருந்தா நம்ம சாப்பிட மாட்டோம் இல்லைங்களா? நம்ம அந்த பாகுபாடு தான் இருக்கணுமே தவிர மத்தபடி அவங்களுக்குள்ளேயே பரமாத்மா இருக்காரு. ஏன்னா அவங்க ஒரு மார்க்கத்துல இருக்கிறாங்க. சோ அந்த பக்குவத்துல வரணும். எப்படி வரணும்? கீதையை படிச்சு உள்வாங்கினாதான் அந்த பக்குவம் வரும். இல்லைன்னா வாங்கினா வரைய வராது. அவன் வேற ஒரு மார்க்கத்துல இருக்கான்பா, அவன் ஒரு நாயை தின்பவன்பா, அவன் சண்டால புத்திக்காரன்பா, இவன் நமக்கு தெரியலப்பா அப்படின்னு நம்ம போயிடுவோம். அதை உள்வாங்கி நம்ம செயல்படுத்த எல்லா இதயத்துக்குள்ளும் பரமாத்மா இருக்கிறார் அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பிச்சோம். நினைக்காமல அதுதான் உண்மை. அதுதான் இங்க சொல்றாரு. இனி அதை பத்தி இன்னும் விரிவாக கேட்பாயாகன்றார். இன்னும் அதை பத்தி இன்னும் விவரமா நான் சொல்றேன் உனக்கு அப்படின்றார். அப்ப என்ன மாதிரி சொல்ல வர்றாரு? அப்புறம் தனித்தனியா பார்ப்போமா? இப்ப 2-3 விதமான சாராம்சத்தை புரிஞ்சுட்டோம் இல்லைங்களா? பகவான் கிருஷ்ணரை முழுமையாக அறிந்து கொள்வது எப்படி அப்படின்னா, அவருடன் முழு உணர்வில் இருக்கணும். அவரிடந்து கேட்கணும். கேட்பதால் அது எப்படி கேட்க முடியும்? குருசீட பரம்பரை வர ஆச்சாரிகள் மூலயமா சொல்லக்கூடிய ஞானத்தை உள்வாங்கி அது நம்ம செயல்ல கொண்டு வரும். மனதால் அவர் மேல நிறுத்தணும். பற்றுதல் கொண்ட மனதோடு நிறுத்தணும். பக்தி யோகத்தில் பயில்வதனால் நம்ம கண்டிப்பா உயர்மடைவோம். அப்ப பகவான் கிருஷ்ணரை புரிந்து கொள்ளும் வழிமுறை ஒண்ணு பாருங்க. பகவானை பற்றி கேட்கல். இப்ப இந்த மாதிரி உபநேசம் நடக்கிற இடத்துல போய் உட்காந்து கேட்கலாம். பகவானை பத்தி, அவருடைய லீலையை பத்தி கேட்கலாம், அவருடைய வைபவத்தை பத்தி கேட்கலாம், அவருடைய புராணங்களை பத்தி கேட்கலாம் இல்லைங்களா? அதே மாதிரி 2வது பிறகு பகவானுக்கு மிக சிறந்த நண்பராகிறார் பகவான் நம்ம கிட்ட. நம்ம 5 விதமான உறவு முறை பகவான்கிட்ட வச்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது. எந்த நிலையிலாலும் சரி பகவானை. இப்ப நேற்று கூட நான் ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு மாதாஜி பார்த்தேன், இப்ப வந்திருக்காங்க கிளாஸ்ல. அவங்க கூட பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கூட வரும்போது பார்த்து வந்தோம். இன்னைக்கு கூட அவங்க சொல்லும் போது பார்த்தாங்கன்னா, பகவானே என்னால முடிஞ்சது இவ்வளவுதான், நான் இவ்வளவுதான் செய்ய முடியும் அப்படின்னு அவங்க ரொம்ப சிம்பிளா சொல்றாங்க. அந்த மாதிரி பகவான்கிட்ட உறவு கொள்ளணும், உறவு முறை வச்சுக்கணும் பகவான் கிட்ட. என் உடல் சப்போர்ட் பண்ணல இருந்தாலும் நான் உனக்கு பக்தி கொடுத்துட்டு இருக்கேன், எனக்கு இது கொடு, இந்த சக்தி எனக்கு கொடு பகவானே அப்படின்னு சொல்ற அந்த உறவு முறையில தான் நம்ம கேட்க முடியும் இல்லைங்களா? உறவு முறை இல்லாம எப்படி கேட்க முடியும்? நீ கடவுளா நினைச்சு பாத்தீங்கன்னா அவர் கடவுளா தான் நம்ம எட்டன்னு தான் பார்க்க முடியும். அதே உறவு வச்சுங்க பகவான் கிட்ட. உறவு வைக்கும் போது நம்ம என்ன ஒன்னாலும் கேட்கலாம். நம்ம பிள்ளை கிட்ட கேட்க முடியும், எப்படி கேட்க முடியும்? இப்ப நம்ம பையன் இருக்கா, நம்ம பையன் கிட்ட உறவு முறையை கேட்கிறோம். அதே மாதிரி நம்ம அப்பா இருக்கா, அப்பா எனக்கு வாங்கி கொடுப்பான்னு கேட்க முடியும். அப்பாவா எடுத்துங்க, அம்மாவா எடுத்துங்க, மனைவியா எடுத்துங்க, கணவனா எடுத்துங்க, நண்பராக எடுத்துங்க, எந்த உறவுக்கும் பகவான் ரெடியா இருக்காரு. அப்போ பகவானை நம்ம உறவு முறையில நம்ம அவளை பக்தி கொடுக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 3வது பாருங்க, பகவான் இதயத்தை தூய்மைப்படுத்துகிறார். எப்படி தூய்மைப்படுத்துகிறார்? அவருடைய லீலையும் அவருடைய விபூதி யோகத்தையும் தெரிஞ்சுக்கும் போது, கீதையை படிக்கும் போது, உபநேசங்களை படிக்கும் போது, ஸ்ரீமத் பாகவதம் படிங்க. ரொம்ப அவ்வளவு அற்புதமா சொல்லுவார். நிறைய சாராம்சத்தை புரிஞ்சுக்க முடியும். இது விஞ்ஞானம். பகவத்கீதை ஒரு விஞ்ஞானம், நம்ம வாழ்வியல். அது பாத்தீங்கன்னா பகவானுடைய புராணங்கள். அது ஸ்ரீமத் பாகவதம் இல்லைங்களா? அப்ப திவ்ய ஞானத்தை அடைதல், பகவானுடைய வேதங்களையும் அந்த சாஸ்திரங்களை படிக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த திவ்யமான ஞானம் நமக்கு கிடைக்கும். அந்த திவ்ய ஞானம் கிடைக்கும்போது நம்ம என்ன பண்றோம் பாருங்க, பக்தி சேவை கொடுக்கிறோம். எல்லாருக்கும் நம்மளால முடிஞ்ச ஒரு சகாயம் பண்றோம். ஒரு பிரபுஜி கேட்டாங்க லெவல் 1ல, பிரபுஜி நீங்க பற்றுதலோட பற்று இல்லாமல் நீங்க சமுதாயத்துல இருக்கணும்னு சொல்றீங்க, பணம் சம்பாதிக்கூட குறைஞ்ச செலவுல பண்ண சொல்றீங்க. சம்பாதிக்கணும், அதிகமா பணம் சம்பாதிச்சுன்னா உங்களுக்கு உடல் உபாதைகள் வரும், அதனால ரசோகுணம் வரும். அதனால இருக்கிறத வச்சு ரொம்ப சிம்பிளா நம்ம வாழறதுக்கு எவ்வளவு தேவையோ அது மட்டும் சம்பாதிங்க. ஏன்னா அதுக்கு மேல சம்பாதிச்சோம்னா அது அடுத்தவங்களுக்கு போல திருடுன்னு சொல்றீங்க. கரெக்ட், நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா அதே இடத்துல 9வது அத்தியாயத்திலையும் இதே 7வது அத்தியாயத்திலையும் சொல்றாரு பகவான், நீங்க எல்லாத்துக்கும் தானம் கொடுங்க. 17லயும் சொல்றாரு, 18லயும் சொல்றாரு. அந்த பிரபுஜி கேட்டாங்க, அப்ப எங்கிட்ட இல்லாம எனக்கு தேவை மட்டும் தான் நான் அந்த இயற்கையில எடுக்க முடியும், அதிகமா நான் எடுக்க தேவையில்லையே, அது எப்படி நான் கொடுக்க முடியும், எப்படி தானம் கொடுக்க முடியும் அப்படின்னு அவர் கேட்டார். அதாவது
அதிகமா உங்களுடைய பக்குவம் என்ன, எனக்கு இந்த எனக்கு 4 பேர் நாங்க இருக்கோம், ஒரு புருஷன் பொண்டாட்டி இருக்கிறோம், 2 குழந்தைங்க இருக்கு, ஏன்னா சந்தோஷமா அந்த குடும்பத்தை எடுத்தும் போறேன், அது வரைக்கும் எனக்கு பணம் போனா அது பகவானுக்கு செய்யற தொண்டு, நீ கொடுக்கணும் அவசியமே இல்லை அப்படின்றாரு. நீ கொடுக்கணும் அவசியமே இல்லை, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. உன் கடமையை நீ சரிவர பண்ணனா எனக்கு உள்ள எந்த காரியம் உனக்கு தேவையில்லை, எனக்கு கோயிலுக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு வந்து தொண்டு கூட நீ பண்ண வேண்டாம், நீ வேத சாஸ்திரம் கூட ஃபாலோ பண்ண தேவையில்லை, ஆனா உன் குடும்பத்தை ரொம்ப அழகா சிம்பிளா கொண்டு போறியா, கொண்டு போ, அது எனக்கு செய்யற தொண்டுன்றார் பகவான், நீ எனக்கு செய்யற கடமைன்றார். அதிகமாக ஆசைப்படல, பகவான் சொன்ன வேத சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணி அழகா சிம்பிளா கொண்டு போற குடும்பத்தினா ஹாப்பின்றார். அது எனக்கு செய்யற தொண்டு, உன் மனைவிக்கு செய்யற தொண்டு, உன் பிள்ளைக்கு செய்யற தொண்டு, அது எனக்கு செய்யற என்னுடைய தொண்டுன்றார். அது உன்னுடைய கடமை, உன்னுடைய தர்மம்ன்றார் இல்லைங்களா? அந்த ஞானம் எங்க கிடைக்கும்? ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவத் தான் கிடைக்கும். குருசீட பரம்பரை ஆச்சாரிய கொடுக்குற ஞானம் தான் இல்லைங்களா? அப்ப பக்தி தொண்டை நிலை பெறுதல் இல்லைங்களா? இன்னும் விரிவா பார்க்கலாம் பாருங்க. அதாவது ரசோகுணம் மற்றும் அறியாமையிலிருந்து விடுதலை. ரசோகுணம் சொல்றது நம்ம என்ன குணம்? பேராசை குணம். இப்ப சத்துவ குணம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவர் அதிகமா ஆசைப்பட மாட்டாரு, ஆனா குணம் நல்ல குணம் இல்ல, அது சத்துவ குணம் நல்ல குணம் தான் இல்ல, ஆனா அது ஒரு பிராமண குவாலிட்டி தான். சத்துவ குணம்ன்றது ஒரு பிராமண குவாலிட்டி தான், ஆனா அந்த குணம் ஒரே நிலையா இருக்காது, மாறி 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 போயிட்டு இருக்கும். நான் அதுகிட்ட அப்புறம் படிப்போம், அதெல்லாம் 16, 17 விரிவா படிக்கலாம். இப்ப ரசோகுணம் சொல்ல வந்து பாத்தீங்கன்னா பேராசை குணம். ஒரு 1000 ரூபாய் நீங்க சம்பாரிச்சான்னு நினைக்கலாம், இது பத்தாது, இந்த 1000 ரூபாய் பத்தாது, இன்னும் 2000 ரூபாய் சம்பாரிச்சுப்போம், 2000 ரூபாய் வந்துடும், சம்பாரிச்சிருவார். உடல் கஷ்டப்பட்டு சம்பாதிப்பார், திருடெல்லாம் சம்பாதிக்க மாட்டார், கஷ்டப்பட்டு சம்பாதிப்பார். எப்போ? ஆரம்ப ஸ்டேஜ்ல. ஆரம்ப ஸ்டேஜ்ல ஒரு 1000 ரூபாய் கிடைச்சிருக்குப்பா, இது பத்தாது இல்லையா, நாளைக்கு கொஞ்சம் சௌகரியமா இன்னொரு 1000 ரூபாய் சம்பாதிச்சா நல்லா இருக்கும், அப்படி சௌகரியத்துக்கு கொஞ்சம் மேன்மை அடைக்க 2000 ரூபாய் சம்பாதிப்பார். இந்த 2000 ரூபாய் பத்தாதுப்பா, இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கிறப்பா, ஒரு 4000 சம்பாதிப்பார், ஒரு 10,000 சம்பாதிச்சுவார் ஒரு நாளைக்கு. ஒரு அதுக்கப்புறம் என்ன வரும் தெரியுங்களா? தமோ குணத்துக்கு போயிடுவார், பைத்தியக்காரத்தனமா போயிடுவார், கொலை பண்ற கூட அஞ்ச மாட்டார், எப்படியாவது சம்பாரிச்சாகணும், எப்படியாவது எதை யார் அழிச்சா பணம் சம்பாரிச்சாகணும், அந்த மாதிரி செயல்படுவார். ஏன்? ரசோகுணம். அந்த குணம் அப்படிதான் போயிட்டு இருக்கும், மாறி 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 கடைசியில தமோ குணத்துலயுமே விட்டுரும், நம்மளுக்கு பைத்தியக்கார குணத்துலயும் விட்டுரும், நம்ம என்ன செய்யணும் நம்ம தெரியாம போயிடுவோம். அந்த குணத்துல இருந்து நமக்கு பக்தியை கொடுக்கும் போது அந்த அறியாமையில இருந்து, அந்த ரசோகுணத்துல இருந்து நம்மளுக்கு மீட் எடுக்கிறார் பகவான். குறைஞ்சபட்ச சத்துவ குணத்தையே நீ செயல்படுறான்ற இல்லைங்களா? அப்போ சுத்த சத்துவ நிலை பெறுதல். சுத்த சத்துவ நிலை பெற எதை பத்தி நமக்கு பணத்தை பத்தி ஆசைப்பட மாட்டோம், பொண்ணு பொருளை பத்தி ஆசைப்பட மாட்டோம். எதுக்கு? அது நிலையானது கிடையாது. என்ன நிலையானது? என்ன? என்னுடைய சொந்த நாட்டுக்கு நான் போறேன், நான் போகணும், நான் முக்தி அடையணும், பகவான் லோகம் தான் என் சொந்த நாடு, அங்கதான் நான் வந்தேன், அங்க நான் போயாகும், சொர்க்கலோகம் கூட போக தேவையில்லை, பகவான் அந்த லோகத்துக்கு போனோம்னா சுத்த சத்துவத்தை நிலை பெறுதல். சுத்த சத்துவம் நம்ம செயல்படும். அப்ப ஜடப்பற்று என்னும் கடினமான முடிச்சு அறுத்து இறை விஞ்ஞானத்தை புரிந்துக்கணும். இறை விஞ்ஞானம் சொல்றது என்னது? நம்மளுடைய அதாவது விஞ்ஞானம் சொல்லப்படுது பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா, நம்ம அனுபவம் தான் விஞ்ஞானம். நம்ம என்ன மாதிரி செய்யறோமோ அதுல இருந்து மேன்மை அடைவோம். இன்னைக்கு பக்தி கொடுத்தோமா, இன்னைக்கு ஒரு ரவுண்டு பண்ணோம்பா, இன்னைக்கு சார்ஜ் பண்ணோம்பா இல்லையா, ஒரு சில விதம் நம்ம வித்தியாசமா உணர்றோம், சரி இன்னும் கொஞ்சம் ரெண்டு ரவுண்டு பண்ணி பண்ணலாமே அப்படின்னு ட்ரை பண்ணுவோம், சரி இன்னொரு ரவுண்டு எக்ஸ்ட்ரா பண்ணலாமே, இப்படியே ஒரு 4 ரவுண்டு பண்ணலாம். அப்ப பாத்தீங்கன்னா அந்த அனுபவம் வருதுங்களா, அதுதான் விஞ்ஞானம், அதான் இறை விஞ்ஞானம். அதை புரிஞ்சுட்டு நம்ம செயல்பட ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா? அப்ப அதுல இருந்து ஜடப்பற்றல் நம்ம இருக்காது. இப்ப நம்ம ஒரு சீரியல் பாக்குறோம், ஒரு நாவல் படிக்கிறோம் அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா அந்த டைமை நீங்க ஆஃப் பண்ணிட்டு நீங்க ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி பாருங்க, பகவான் நாமத்தை சொல்லிட்டே இருங்களேன், அப்ப அந்த டிவி ஞாபகம் வராது, உங்களுக்கு அந்த நாவல் படிக்க ஞாபகம் வராது. அதே பகவானை பத்தி சொல்லிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு இணை புரியாத ஒரு வித்தியாசமா உணர ஆரம்பிச்சிருவோம், நாம அதுல போக ஆரம்பிச்சிடும். அப்ப தவறான விஷயம் நம்ம கண்ணோட்டம் வர, ஒரு சீரியல் எடுத்தாலும் தப்பு தப்பா தான் இருக்கும், ஒரு நாவல் எடுத்தா தப்பு தப்பா தான் இருக்கும், அது எல்லாமே நமக்குள்ள அப்படியே சேவ் ஆகும், நமக்கு அப்படியே சேவ் ஆகும். நம்ம நினைப்போம் நான் அறிவாளிங்க, நான் டாக்டர் படிச்சிருக்கேன், இன்ஜினியர் படிச்சிருக்கேன், ஏதோ படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா நம்ம மைண்ட்ல இருக்கும். அது என்னைக்கு வரும் பாருங்க, நமக்கு கோபம் வரும்போது, நம்ம வீழ்ச்சி அடையும் போது அப்போ வரும். அப்ப நம்ம தவறான பேச்செல்லாம் பேசுவோம், ஏன்னா சீரியல்ல நம்ம கேள்விப்பட்டோமே, அந்த வாழ்க்கை அதெல்லாம் நம்ம அப்படியே அது உள்ளுக்குள்ளே இருக்கும், அப்படியே வெளியே வரும். ஏன்னா நம்ம மூளையே வந்து ஹார்ட் டிஸ்க் தான். ஹார்ட் டிஸ்க்ல நீ என்ன பார்த்தாலும் சரி, மொபைல்ல நீ என்ன பார்த்தாலுமே சேவ் ஆகும்.
கம்ப்யூட்டர் சிஸ்டம்ல என்ன பார்த்தாலும் சேவ் ஆகும். அதே அந்த ஆர்டிஸ்ட் ஓபன் பண்ணி பார்த்தா நீங்க என்னெல்லாம் பார்த்தீங்களோ, என்னெல்லாம் கேட்டீங்களோ, என்னெல்லாம் செயல்பட்டீங்களோ அது அப்படியே உள்ளதான் இருக்கும். அது அழியாது இல்லைங்களா? அது போலதான் மூளை. மூளை எப்பவுமே புத்தி அப்படிதான் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த ஜடப்பற்றுன்னும் போது நம்மளை விட்டு போயிடணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, பகவானை பார்ப்பதற்காகவோ கேட்பதன் மூலமாக உங்கள் பார்வையை மேம்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு. இப்ப பகவானை எப்படி பார்க்க முடியும்? எப்படி பகவானை பார்க்க முடியும்? ஏதாவது சொல்ல முடியுமா? பகவானை எப்படி இந்த கலியுகத்துல பார்க்க முடியும்? பகவானை நம்ம மந்திர ஜபம் சொல்ல சொல்ல அப்படியே கண்ண மூடி சொல்லினே இருப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம அவருடைய ரூபத்தை பார்த்து சொல்லினே இருந்தா அப்படியே கண்ண முடின்னு உள்ள சொல்ல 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 அந்த ரூபம் நம்ம இதயத்துல தெரியும். அது பகவானை பார்ப்பது. சரி சரி. அதாவது நீங்க நல்லா உள்வாங்குறீங்க. ஓகேங்களா? சரி, உங்களுடைய இது ஓகே. வேற யாராவது சொல்ல முடியுமா? பகவானை பார்ப்பதற்காக கேட்பதின் மூலமா உங்கள் பார்வையை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். வேற ஏதாவது விளக்கம் கொடுக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. கேள்வி ஞானம் இம்பார்ட்டன்ட், அதெல்லாம் புரிஞ்சுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க. இப்ப மாதாஜி அழகா சொன்னாங்க. சரி, ஓகே, டைம் வேஸ்ட் பண்றோம். பகவானை பார்ப்பது கேட்பதன் மூலமாக மாதாஜி சொல்ற மாதிரி தான். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம தியானம் பண்றோம், ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் பண்றோம்னு வச்சுக்கலாம். சும்மா பேருக்கு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரி ஹரி அப்படி சொல்றது நல்லதுதான். அதாவது பாத்தீங்கன்னா பகவான் நாமத்தை வாசம் செய்யறார். அதே அவருடைய குணம் இருக்கு, அவருடைய ரூபம் இருக்கு, அவருடைய லீலை இருக்கு. இந்த மூணுமே மனதில் நிறுத்தணும். நிறுத்திட்டு நீங்க சொல்ல ஆரம்பிச்சேன்னு வச்சுங்களேன், நீங்க பகவானை உணர முடியும். எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு விதமான செயல்பாடு. இப்ப மாதாஜி சொல்ற மாதிரி உங்களுக்குள்ளேயே உங்களை பார்க்க முடியும், பகவானை பார்க்க முடியும். இன்னொரு செயல்பாடு எப்படின்னா, நம்ம தந்தைகள் மூலியமாக, தாய்கள் மூலியமா, தாயோட மூலியமாக, நம்மளோட மகன்கள் மூலியமாக, மகள்கள் மூலியமாக, சமுதாயத்தின் மூலியமாக ஏதோ ஒரு ரூபத்துல பகவான் உங்களை பார்க்க முடியும். நீங்க பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம்னு வச்சுக்கலாம். இப்ப நம்ம தாய் வராங்க, நம்ம அம்மா வராங்க, அம்மா பார்த்தோன்னே நீங்க கனகவழி தாயாரா பாருங்களேன். பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா, கனகவழி தாயார் நமக்கு லட்சுமி தாயார் என்னெல்லாம் பண்ணாலும் தாய் பண்ணுவாங்க. ஏன்? அந்த தாய் மேல ஒரு நம்பிக்கை வைக்கணும். நீங்க தாயா நினைக்கணும் அவங்கள. நம்மள பெத்தவங்க அவங்கதான், அம்மா தான் அவங்க, இல்லைன்னு சொல்லல. அது ஒரு அதோட ஒரு ஸ்டெப்பு மேல வச்சு பாருங்களேன். அவங்கள பாத்தீங்கன்னா அவங்க நம்முடைய கடவுள் பகவான் என்னெல்லாம் பண்றாங்களோ அதெல்லாம் அந்த தாய் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம தந்தைய சரி, நம்ம நண்பரை சரி, விரோதியோட சரி, நீங்க பகவான் கிருஷ்ணரா பாருங்களேன். அப்ப விரோதிக்கு பகவான் கிருஷ்ணரா ஒரு விரோதியா இருக்கிறவர் கிருஷ்ணரா பார்க்கும்போது என்ன பண்ணுவீங்க? எப்ப அவர் ஏதோ உடலால ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, ஆனா அவருக்குள்ள பரமாத்மா பகவானே பாக்குறேன்னா நீங்க தப்பு அவர் பண்ணா கூட நீங்க அவர் மன்னிச்சிருவீங்க, சகிச்சுட்டு போயிடுவீங்க, மன்னிச்சிருவீங்க. இதெல்லாம் தெய்வீகமான குணங்கள் இதெல்லாம். அப்ப அவரை பகவானா பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. பார்க்கிற பார்வை இருக்கு பாருங்க, இதுதான் முக்கியமானது. பார்ப்பதற்கு கேட்பதன் மூலமாக உங்கள் பார்வை மேம்படுத்திக்கணும். நாம சொல்லுங்க மாதாஜி. பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா உங்கள் கரிய நிறம் தோன்றுதையா நந்தலாலா. அழகான இயற்கை காட்சிகளை பாக்குறப்போ பகவான் நினைவு, எல்லார்கிட்டையும் பகவான் இருக்காருங்கிற அந்த உணர்வே நமக்கு அதை கொண்டு வருது. நீங்க சொல்ற மாதிரி அந்த சாண்டிங் பண்றப்போ பகவானுடைய உருவம், அவருடைய லீலைகள் அதெல்லாம் மனசுல எடுத்து செய்யறப்போ அப்படியே நம்ம மனசுல நம்ம அத மேல தியானம் செய்ய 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 வெளியில பாக்குற எல்லா அழகான காட்சியிலையும் பகவான் இருக்காரு. ஏன்னா எல்லாமே அவருடைய படைப்பு, எல்லாத்திலையும் பகவான் இருக்காரு. ஒரு உணர்வோடு நம்முடைய பார்வை மேம்படுத்து. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம அதுதான் பகவானை பார்ப்பதற்காக கேட்பதன் மூலமாக உங்கள் பார்வையை மேம்படுத்திக் கொள்ளணும். அப்ப நம்மளோட பார்வை எப்படி இருக்கணும் பாருங்க, இல்லைங்களா? இப்ப மாதாஜி சொல்ற மாதிரிதான், எது இயற்கையை நாம அனுபவிக்காததோ அது நம்மளுடைய கர்மா. எல்லாமே பகவானுடைய அம்சம் தான். போது பகவானுடைய எல்லா உயிர் வாழியும் பகவானுடைய அம்சம் தான். இயற்கையிலும் இருக்கிற பகவான், இந்த பிரகிருதி, இயற்கைன்னு சொல்றது பிரகிருதி சொல்லுவோம். இப்ப காற்றுல இருக்கிறார், நெருப்புலையும் இருக்கிறார், இல்லைங்களா? நீர்லயும் இருக்கிறார், நிலத்திலையும் இருக்கிறார், பூமி அதாவது வானத்திலையும் இருக்கிறார், எல்லா இடத்துலயும் பகவான் இருக்கார்.
இயற்கை அவருடைய இதுதானே, கட்டுப்பாட்டில் தானே இருக்கு இல்லைங்களா? அப்ப நம்ம எது பார்த்தாலுமே சரி பகவானை நினைச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நம்மளை கேட்பதன் மூலமாக நம்ம பார்வையை மேம்படுத்திடலாம் இல்லைங்களா? சரி, இந்த 2வது பதம் அந்த சாரம்சம் அவ்வளவு ஜூஸ் கொடுத்துக்கிறாங்க பாரு நமக்கு நம்ம ஆச்சாரிகள். இதுல என்ன கொடுக்குறாங்க பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதா 2வது பதம் படிக்கலாம். हरे कृष्ण प्रभु जी। படிங்க. ஹரே கிருஷ்ணா. ज्ञानं ते अहं सविज्ञानमितं वश्यां यक्षेशतः यज्ञात्वा नेह भूयो अन्यज्ञात्वयमं वशिष्यते। हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சு மாதாஜி. அதாவது தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கிறேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியது எதுவுமே இருக்காதுன்றார். இப்ப நாம புரிஞ்சுக்க போறோம். என்ன புரிஞ்சுக்கிறோம் பாருங்களேன். சாதாரண அறிவுன்றார். தற்போது விட்டுருங்க. சாதாரண அறிவும் தெய்வீக அறிவும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கிறேன்றார். நமக்கு என்ன கொடுக்க போறாரு? நீங்க என்ன மாதிரி யோசனை வருது உங்களுக்கு? ஏன்னா நீங்க லெவல் 1ல படிச்சிருப்பீங்க, ஆனா டீட்டெயிலா படிச்சிருக்க மாட்டீங்க. நம்ம கிளாஸ்ல அட்டன் பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு சொல்லி இருப்பேன் நான் இருப்போம். மத்த மாதாஜி சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது என்ன நினைக்கிறீங்க? சாதாரண அறிவு தெய்வீக அறிவு அப்படின்னா என்னது? ஹரே கிருஷ்ணா. சாதாரண அறிவு சொல்லுச்சு நம்மளுடைய அந்த ஐம்புலன்கள் இந்த இது அப்புறமா வந்து அறிவு புத்தி அகங்காரம் வச்சு நம்ம இததான் நினைச்சு திங்க் பண்றோம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் சாதாரண அறிவு. தெய்வீக அறிவு சொல்லுது இப்ப கிருஷ்ணா சொல்றாரு இல்லையா, அதெல்லாம் அர்ஜுனனுக்கு சொல்லத்தெல்லாம் நம்ம ஒரு சிலது நீங்க சொல்ல அந்த 2 கிளாஸ்ல அட்டென்ட் பண்ணது, அப்போ ஒரு சில நுணுக்கங்கள் நமக்கு தெரியுது இல்லையா. ஆனா அது நடைமுறைக்கு வரத்துக்கு கொஞ்சம் இதுவா இருந்தாலும் நுணுக்கங்கள் தெரிகிறது தெய்வீக அறிவுன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதா. பிரபுஜி, சாதாரண அறிவுன்னா அது கொஞ்சம் பௌதிக அறிவு. ஓகே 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 ஓகே. இப்போ நீங்க சொல்றது மாதா சொல்றது நீங்க சொல்லுங்க சொல்லுங்க. சரி சரி. தெய்வீக அறிவும் போது நம்ம அதான் எது பண்ணாலும் பகவானுக்கு பண்றதா நினைச்சு அந்த பண்றதுனால அது வந்து ஆன்மீகத்தை நோக்கி இருக்கு. அந்த மாதிரி ஒரு புரிதல் எனக்கு. ஓகே ஓகே ஓகே. இப்போ பகவான் என்ன சொல்ல வர்றாருன்னா பௌதிகத்தன்மை இருக்கு, ஆன்மீகத்தன்மை இருக்கு. இந்த ரெண்டுமே இப்போ பௌதிகத்தன்மை இருக்கவங்க பாத்தீங்கன்னா டாக்டர் படிச்சிருப்பாங்க, இன்ஜினியரிங் படிச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு பெரிய உத்தியோகத்துல இருக்கிற மாதிரி அந்த ஞானம் அது வந்து சாதாரண ஞானம் தான். அது உயர் ஞானம் சொல்ல முடியாது. அந்த பௌதிகத்துக்கு சமுதாயத்துக்கு உயர்ந்த ஸ்தானமா இருக்கலாம், ஆன்மீகத்துக்கு உயர்ந்த ஸ்தானம் கிடையாது. ஆன்மீக உயர்ந்த ஸ்தானம்னா அந்த ஆன்மீக ஞானம் இருக்கணும். பௌதிக ஞானமும் ஆன்மீக ஞானம் இருந்துன்னு வச்சுங்களேன், அவன் தான் வந்து மகா புருஷரா வர முடியும், மகா புருஷரா வர முடியும். இப்போ ஒரு டாக்டர் படிச்சிருக்காருன்னா அவரு டாக்டரா மட்டும் இருந்தாலும் அவர் பணம் சம்பாதிக்க தான் பார்ப்பார். அது சாதாரண அறிவு அது இல்லைங்களா. அதே தெய்வீகம் அறிவு அந்த ஆன்மீகத்துல வரும்போது பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு தொண்டு செய்யலாமா, நம்ம வாழ்ந்ததே அதுதான் வந்திருக்கிறோம், நம்ம அதனால வந்தோம். நம்ம 100 ரூபா வாங்குறது எதுக்கு 100 ரூபா வாங்கணும்? தேவையே இல்லையே, 10 ரூபா வாங்கினா போதுமே, நமக்கு அது போதுமே. எப்படி? அதாவது நஷ்டப்படக்கூடாது. ஒரு கிளினிக் வச்சு நடத்துறாரு, ஒரு ஸ்டாஃப்க்கு சம்பளம் கொடுக்குறாரு, அதுக்கு தேவையான வருமானம் வந்தா போதும் அவருக்கு. அப்படிதான் நினைப்பாரு. எது? ஆன்மீக அறிவு. அது எப்படி பண்ணுவாருன்னா தன்னுடைய செயலை மற்றவங்களுக்கு உபயோகப்படுற மாதிரி பண்ணுவார். அதான் தெய்வீக அறிவு. இந்த ரெண்டுமே நான் அவனுக்கு ஏற்கனவே முழுமையாக அறிவிக்கிறேன்றார், கிளியரா சொல்றேன்றார். சரி, இப்ப சாதாரண அறிவு அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அந்த ஞானம் இப்போ 3 விதமா நாம படிச்சு பிரிக்க போறோம். என்னன்னு பாருங்களேன். ஆராகணம் சொல்லப்படுது. ஆராகண முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைபாடு உள்ளது. அது சாதாரண அறிவு. சாதாரண அறிவு குறைபாடு. அதே நம்பிக்கை அத்தியாவசிய மூலப்பொருள். இது 2. 3வது வந்துன்னா அவராகணம் அப்படி முறை சொல்றது. இந்த 3மே வந்து ஞானம் தான். இது 3மே வந்து ஞானத்தால வர்றதுதான். அது எப்படிப்பட்ட ஞானம் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல வந்து ஆராகுணத்தை பத்தி படிக்கும். ஆராகுண முறைன்னு சொல்லப்படுறது ஏற்கனவே உள்ளது. பார்த்தீங்களா, ஏற்கனவே ஒரு விஞ்ஞானம் இருக்கும், ஏற்கனவே ஒரு கண்டுபிடிச்சது ஒண்ணு இருக்கும். இப்போ உதாரணம் ஒண்ணு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம இந்த காலகட்டத்துல இருக்கோம், 2025 இருக்கோம். அதே 2000 வருஷம் 99 98 அந்த மாதிரி 1998 99 அந்த மாதிரி விஷயத்துல அப்போ ஒரு மொபைல் இருந்தது. எல்லாருக்கும் தெரியும். செங்கல் மாதிரி பெருசா இருக்கும்.
ஆர்பிஜின்னு சொல்லுவாங்க. அப்ப நாங்க ஷிப்ல வேலை பார்க்கும்போது சேட்டலைட் போன் சொல்லுவோம். நாங்க சேட்டலைட் போன் தான் எனக்கு அது. இப்ப இந்தியாவில் எங்குமே கிடையாது. இந்தியாவில் சேட்டலைட் போனா அலோடு கிடையாது, ஃபாரின்ல மட்டும் தான் அலோடு. எங்க ஷிப்ல நாங்க வச்சிருப்போம் அதை. அந்த அந்த இதுல அந்த காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இன்கமிங் காலும் சரி அவுட் கோயிங் சரி அந்த சேட்டலைட் போன்ல வீட்லயே நாங்க போட்டு பேசுவோம். அந்த மாதிரி வச்சிருந்தோம் அப்ப அந்த போன். அதுக்கப்புறமா 99 2000 அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரணமா பிளாக் அண்ட் ஒயிட் போன் இருந்தது. அதுக்கப்புறம் நாளா போன் என்னாச்சு 2G 4G 5G 6G 7G இப்படியே ஜிஜியா நிறைய ஜி போயிடுச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் போன் இல்லாம யாருமே கிடையாது. ஆனா அதே செங்கல் மாதிரி சைஸ் இருந்தது. அதே பிளாக் அண்ட் ஒயிட் போனை வந்து பட்டன் போனை இப்ப யாராவது யூஸ் பண்ணுவாங்களா? யாராவது விருப்பப்படுவோமா? நாம விருப்பப்பட மாட்டோம் இல்லைங்களா? அப்போ இது ஒரு பாயிண்ட். இன்னொரு விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, கலிகாலத்துல நாம என்ன பண்றோம், ஒரு புதுசா கண்டுபிடிக்கும் போது நாம அதை மிகைப்படுத்தி பேசுறோம். எல்லாருமே அதான் பண்ணுவாங்க. ஆனா இதை விட டெக்னாலஜி ஏற்கனவே இருந்ததுன்றதை நம்ம மறந்துட்டோம். ஏற்கனவே இருந்தது. அதாவது பகவான் வந்து அவதாரம் கொடுத்தார் இல்லையா, முழு கடவுளா கிருஷ்ணர் அவதாரம் கொடுத்த துவாரகத்துல இதோட டெக்னாலஜி இருந்தது. அது ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இதோட டெக்னாலஜி அதிகமா இருந்தது. ஏதாவது 1-2 சொல்லுங்களேன். இப்ப உள்ள டெக்னாலஜி அப்ப இருந்தது. நான் இருந்ததுன்னு ஆணித்தரமா சொல்றேன். இருந்தது பிரபுஜி, இருந்த உண்மையதான் பின்னாடி கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் பண்றாங்க பேசிக்ல இருந்து. இருந்தது. அதெல்லாம் வந்து மழை எப்ப வரும் அப்ப அந்த கிரகங்களை வச்சு சொல்லத்தெல்லாம் அந்த காலத்திலே இருந்ததுதான் நம்ம வந்து மிகைப்படுத்தி பாக்குறோம். இப்ப அவ்வளவுதான். இப்போ அதாவது அவரோகணம்ங்கிறது நீங்க சொல்றது இண்டக்ஷன் பேசிக்ல இருந்து ஹையா போறது இல்லையா பிரபு? எல்கேஜி யூகேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படியே 10th 12th அது மாதிரி போறது ஏறுமுகம் இல்லையா? புரிகிறதுக்காக நான் புரிஞ்சுக்கிட்டது கரெக்டா. ஓகே பிரபு. ஓகே மாதாஜி. அதாவது அதுதான் என்ன சொல்றதுன்னா அதுதான் குறைபாடுன்னு சொல்றது. அதுதான் குறைபாடு. இப்போ ஒண்ணு இல்ல மாதாஜி. இப்போ நம்ம நினைக்கிறோம் இன்னைக்கு வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். எல்லார் வீட்லயும் சிஸ்டம் இருக்கு, இல்ல மொபைல வச்சு கிளாஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஏதோ ஒரு வகையில டெக்னாலஜி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதே டெக்னாலஜி மகாபாரத போர் நடக்கும்போது இருந்ததா இல்லையா? இருந்தது இல்லையா? இப்போ சஞ்சய் வந்து போர் நடக்கத பார்த்து சொல்ல ஞான இதுல ஞானம் இல்ல, அவரு சொல்றாரு உன்னோட ஸ்கிரீன்ல உன்னோட ரூம்ல ஒரு ஸ்கிரீன் இருக்கு, அந்த ஸ்கிரீன்ல ஃபுல் கம்ப்ளீட்டா இங்க தான் நீ உட்கார்ந்து பார்க்கலான்ற அந்த பலன் வந்து அழகா கொடுக்குறாரு. லைட் ஆமா, அங்க இருந்து லைவ்ல நீ பார்க்கலாம். பார்த்துதான் அவன் வந்து இது அதுலதான் வந்து அவன் ஒரு எத்தனை ஸ்லோகம் படிச்சிருக்கான். அவன் அவனோட ஸ்லோகம் 40 ஸ்லோகம் மேல இருக்க ஸ்ரீமத் பகவத்கீதையிலேயே இல்லைங்களா? சஞ்சயன் கேட்டதுல அங்க பார்த்து அவன் துர்தாசனர் சொல்லிட்டு இருக்காரு அவர் இல்லைங்களா? சோ அது வந்து அந்த காலத்து டெக்னாலஜி இருந்தது. இது மாத்திரம் இல்ல, இன்னைக்கு நம்ம கையில மொபைல் இருக்கு. இப்போ இன்னும் வர டெக்னாலஜில பாத்தீங்கன்னா நம்ம கை இருக்கு பாத்தீங்களா, ஹேண்ட், இந்த ரைட் ஹேண்ட் சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு உள்ளுக்குள்ளேயே அந்த சிப்பு வைக்கிறாங்க. இப்போ அந்த வந்துச்சு டெக்னாலஜி, நம்ம இன்னும் லான்ச் பண்ணல. ஸோ அது உள்ளே இருக்கும். அது வந்து நம்ம கையில சும்மா மொபைல் வச்சுக்கணும் அவசியமே இல்லை. அதை வச்சு இப்போ கையில வச்சு ஒரு பட்டன் வச்சு கையில வச்சு அமுக்கினாவே வருமா, ஏதோ ஒரு வரல ஃபிங்கர்ல டச் பண்ணா போதும் அந்த டெக்னாலஜி நம்ம அந்த உள்ள விஷயம்லாம் தெரியும். ஸோ அந்த மாதிரி டெக்னாலஜி வருதுன்றாங்க. அது இப்போ. ஆனா அந்த காலத்துல அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா சும்மா 2 மந்திரம் சொல்லுவான். 2 மந்திரம் சொன்னாவே போதும் பிரம்மாஸ்திரம் கையில வந்து நிற்கும் இல்லைங்களா? 2 பிரம்மாஸ்திரம் வந்து நிற்கும். கையில ஒண்ணுமே இருக்காது, எந்த ஒரு வில்லு அம்பு எதுவுமே இருக்காது. அவன் 2 மந்திரம் சொன்னாவே கையில வந்துடும், விட்டு விடுவான். ஆனா இன்னைக்கு பாருங்க, ஏதாவது ஒரு ஏவுகணை நம்ம பாஸ் பண்றதா இருந்தா ஒரு லாரி வேணும், ஒரு பெரிய டெக்னாலஜி வேணும். இதெல்லாம் நம்ம பண்றோம். ஏற்கனவே இருந்தது, அதை நாம விட்டுட்டோம். இன்னைக்கு வந்து நம்ம தேடிக்கிட்டே இருக்கோம். இதுதான் குறைபாடுன்னு சொல்லப்படுது. அப்ப எங்க குறைபாடு இருக்கு? நாம அதை சரியா ஃபாலோ பண்ணல, நம்ம வேதங்களை படிக்கல, சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணல. நாம அதே இந்த கலிகாலத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே மந்த புத்தி உள்ளவங்க தான். இருக்கிறதே இல்லைன்னு சொல்லுவாங்க, இல்லாத இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே வேதம் படிக்க அந்த ஞானம் வரும். அதுதான் தெய்வீகமான அறிவுன்றார். இப்ப ஆரோகண முறை சொல்லி ஏற்கனவே உள்ளவற்றை கண்டுபிடித்த விஞ்ஞானம் ஒரு குறிப்பிட்ட நிலை வரை செயல்படுகிறது.
இப்ப இருக்கிற அந்த விஞ்ஞான காலத்துல பிரபு அந்த காலத்துல பிரம்மாஸ்திரம், இப்ப வந்து அணு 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 குண்டு போட்டு அழிக்கிறாங்க. பிரம்மாஸ்திர மந்திரத்தினாலேயே அது போகும், அழிக்கும். இப்போ அணு மாதாஜி கலந்து இப்போ அது சக்தி ஹரே இருக்கு. கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. அந்த காலத்துல ஞானிகள், ரிஷிகள், சித்தர்கள் எல்லாம் தவம் இருந்த அந்த சமயத்துல அப்படியே அத ஞான ஒளி மூலமாட்டு அது கிரகிச்சு எல்லாம் எழுதி வச்சிருந்தாங்க. அதுதான் இப்ப ஒன்னொன்னா செய்யறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி அது வந்து அப்புறம் வைகுண்டம் இருக்குன்னுட்டு இப்ப லேட்டஸ்டா கண்டுபிடிச்சிருக்கானா மாதாஜி பிரபுஜி. ஆமா. சயின்டிபிக்கா விஞ்ஞான முறையாவே வைகுண்டம் இருக்குங்கிறத இது பண்ணிருக்காங்க, ப்ரூவ் பண்ணிருக்காங்க. ஓகே ஓகே ஓகே. நான் ஒரு நியூஸ்ல படிச்சேன். அப்ப இல்லாதது எதுவுமே இல்லை இப்போ. சரி சரி, இது இந்த இடத்துக்கு வருவோம். இப்போ ஒண்ணும் இல்ல. இப்ப நம்ம கர்நாடகாலயும் சரி, நம்ம தமிழ்நாட்டிலயும் சரி, 2 விதமான ஆந்திர பிரதேசலயும் இருக்கு அந்த கோவில். 3 கோவில் இருக்கு. நாம அதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். இப்ப பெரும்பாலும் வந்து நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கு கோயில். இப்ப கர்நாடகாவில் கோயில பாத்தீங்கன்னா, கூம அவதாரத்துல பகவான் வந்து பூமியை தூக்கி வச்சிருப்பார். பன்னி உருவத்துல இருக்கும்போது தூக்கி வச்சுட்டு இருக்கார். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயில் கட்டியே கிட்டத்தட்ட 3500 வருஷம் ஆகுது. 3500 வருஷத்துக்கு மேல ஆகுது அந்த கோவில் கட்டி, இல்லைங்களா? ஆனா இப்போ இந்த இந்த அதாவது ஒரு 450 500 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம உலகத்துல இருக்கும் எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டாங்க. நம்ம அப்போ வந்து அடிமையாயிட்டோம். நம்ம வேதம் படிக்கல, சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணல. நம்ம முன்னோர்கள், முப்பாட்டனார்கள் எல்லாம் நம்ம அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. நாம எல்லாம் சனாதனம், நம்மளோட தர்மம் அதான் சொல்லுது, எல்லாரும் ஒன்னா பாருன்னு. ஆனா இஸ்லாமியர் உள்ள வந்துட்டு எல்லாரும் நம்ம ஒன்னா பார்த்தோம். ஆனா நம்மள வந்து அவங்க ஆட்சிக்கு நம்மளுக்கு அவங்க கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இவங்களும் வந்து கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க. அந்த காலத்துல என்ன ஆச்சு பாருங்க, எல்லாருமே வந்து பூமி தட்டை, பௌதிகத்துல ஈடுபட்டதுனால ஸ்கொயரா இருந்தது, ரெக்டாங்கிள் இருந்தது, இருந்தது, இப்படி இப்படின்னு ஏதோ கற்பனை சொல்லுகிறாங்க. ஆனா நம்ம இதுல கோவில்ல பாருங்க 3500 வருஷமே நம்ம கோவில்ல பூமி வந்து ரவுண்டுன்னு சொல்லிட்டாங்க, ஒரு வட்டமா இருக்குதான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எல்லா நம்ம எல்லா விதமான கோவிலையும், சிவன் கோயில் எல்லா கோயிலையும் பாத்தீங்கன்னா நவகிரகங்கள் இருக்கும். கரெக்டா நடுவுல சூரியன் இருக்கும், அதை சுத்தி எல்லா கிரகங்களும் சுத்தின்னு இருக்க மாதிரி ஒரு நவகிரக கோயில் இருக்கும், இல்லைங்களா? கரெக்டா அந்த இடத்துல இருக்கும். அதே சிவபெருமானுக்கு இடது பக்கத்துல இருக்கும். வலது பக்கத்துல என்ன இருக்கு ஞாபகம் இருக்கு? யாரும் சொல்ல முடியுமா? வலது பக்கத்துல என்ன இருக்கும் பகவானுக்கு? தட்சிணாமூர்த்தி கணபதி. அது என்ன? ஞானம். ஞானம், ஞானத்தால கொடுக்குது. சோ அவரு ஞானத்தை கொடுக்குறாரு. பின்னாடி மகாவிஷ்ணு இருப்பார், இந்த சைடுல துர்கா இருப்பாங்க. துர்காதாயின்றது அது வந்து ஒரு மாய அது லெஃப்ட்ல இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்க வெளியே வந்து பாத்தீங்கன்னா இவரு இருப்பாங்க, நவகிரகங்கள் இருப்பாங்க. அது வந்து வெளிப்புற சக்தி. ரொம்ப அழகா வந்து நம்ம கோவில்ல கட்டமைச்சிருக்கோம். அந்த சயின்ஸ் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது எல்லாமே ஏற்கனவே இருந்தது, நாம அதை விட்டுட்டு இப்பதான் ஒன்னொன்னு தேடிட்டு இருக்கோம். இதுதான் வந்து ஆராகணம் சொல்லப்படுது. குறைபாடு உள்ளது. அப்போ நமக்கு என்னன்னு பாருங்க, குறைவுள்ள புலன்கள் அப்படின்னு குறைவுள்ள புலன்கள் பௌதிக மனதை மட்டுமே உணர்ந்தறிதல். இப்ப பௌதிக மனம் நம்ம குறைபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பௌதிகம், இந்த உடல் சார்ந்தது, இந்த 8 விதமான 24 மூலக்கூறு உடல், இந்த அதாவது கர்மேந்திரங்கள், இந்த ஞானேந்திரங்கள், இந்த தொடுதல். இப்போ ஒருத்தர் தொட்டோம்னு வச்சுங்களேன், நமக்கு ஒரு விஷயம் தெரியும். இந்த மரத்தை தொட்டா நமக்கு ஒரு புரிதல் கிடைக்குது, ஒரு உயிரை தொட்டா ஒரு புரிதல் கிடைக்குது. இதெல்லாம் இது ஞானேந்திரங்கள். அதை கர்மேந்திரங்கள் மூலியமா தொடரும், ஞானேந்திரங்கள் மூலியமா அதை உணர்றோம். இந்த 24 மூலக்கூறுகளுமே வந்து இது ஒரு பௌதீகம். அந்த பௌதீகத்தை எப்படி சொல்ல வரோம்னா, ஆன்மீகத்தன்மை கொண்டு போனோம்னு வச்சுக்கலாம். ஆன்மீகத்தன்மை இப்போ ஒரு ஒரு குழந்தைய தோடுறதுக்கும் ஒரு தெய்வ சிலையை தோடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு, சரிங்களா? பகவான் விக்கிரத்தை தோடுறதுக்கும் ஏதோ உயிரத்தை தோடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பகவான் விக்கிரத்தை தொடும் போது பாத்தீங்கன்னா அது பொலி விட்டுருப்பாங்க, கம்ப்ளீட் பொலி விட்டுருப்பாங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அதாவது ரசாயன கலவை. நம்ம இன்னைக்கு சயின்ஸ் சொல்லுது, தயிர், இளநீர், தேனு, பால், பழங்கள் இதெல்லாம் போட்டு அந்த ரசாயனம், அதெல்லாமே கெமிக்கல், அதெல்லாம் போட்டு அந்த விக்கிரகத்துக்கு ஒரு உணர்ச்சி, அதாவது ஒரு எனர்ஜி கொடுக்குறோம். அந்த எனர்ஜி நாம பார்த்தாவே போதும், கண்ணால பார்த்தாவே போதும், நமக்குள்ள இருக்கிற எல்லா விதமான துன்பங்களும் நம்மளை விட்டு போயிடும். நமக்குள்ள இருக்க எல்லா ப்ராப்ளம் நமக்கு சால்வ் ஆயிடும். இது சயின்ஸ் இது. ஆனா அதே வந்து ஆன்மீக தன்மையோட நம்ம பகவானை தொட்டு பாருங்களேன், உங்க மேல அப்படி ஒரு இணை புரியாத ஒரு புரியும், நமக்கு ஒரு சக்தி நமக்கு கிடைக்கும், இல்லைங்களா?
அதுதான் சொல்றாரு, பௌதீக மனதை மட்டுமே உணர்ந்தறிதல், இது குறைபாடு உள்ள புலன்கள். அதே மாதிரி ஞானம் பக்குவமானதாக இருக்காது. குறைபாடு உள்ள புலன்கள் ஞானம் பக்குவமா இருக்காது. ஆத்மாவை கடவுளையும் உணர முடியாது. உள்ள இருக்கிற ஆத்மா உணர முடியாது, கடவுளையும் உணர முடியாது. இது ஒரு குறைபாடு. அது எல்லைக்கு உட்பட்ட மனிதர்களால் மட்டும்தான் இது பண்ண முடியும். தவறு செய்யும் இயல்பு நமக்கு எல்லாருக்குமே, எல்லா ஜீவராசிகளுமே, அதாவது 84 லட்சம் ஜீவராசியில இந்த 4 லட்சம் ஜீவராசி கண்டிப்பா தவறு பண்ணும். நாய், பூனை, சிங்கம், புலிலாம் அது அதோட வாழ்க்கையை அது வாழ்ந்துட்டு இருக்கு. நமக்கு பகுத்து பார்க்கிற ஞானம் இருக்குது. ஆனா நம்ம தவறு செய்யற இயல்பு என்ன செய்யணும்னா, பழைய ஆராய்ச்சி முடியல, புதிய ஆராய்ச்சி மறக்கும். அந்த ஆராய்ச்சி புதிய ஆராய்ச்சி வந்தா என்ன பண்ணுவோம், பழசை விட்டுருவோம், அது தேவையில்லைன்னு விட்டுருவோம் இல்லைங்களா? இந்த மொபைல் விஷயமா பேசணும் பத்தி அது மாதிரி எப்போதும் மன்னிப்பு கேட்பது. ஒரு தப்பு பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், திருப்பி அதே தப்பு பண்ணிட்டே இருப்பாங்க. சாரி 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 சாரின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா பகவான் என்ன சொல்றாருன்னா, எப்பொழுதும் மன்னிப்பு கேட்காதது சொல்றாரு. சில பேர் மன்னிப்பு கேட்க மாட்டாங்க, தேவையில்லை அப்படின்னு போறாங்க. அது எதுக்குன்னா தவறு செய்யும் இயல்பு. அது மன்னிப்பு நான் கேட்க மாட்டேன்பா அப்படின்னு போறாங்க. அது போகும்போது என்ன ஆச்சுன்னா, மன்னிப்பு கேட்கறதும் தவறுன்றாரு, கேட்காம இருந்தாலும் தவறுன்றாரு. அப்ப நம்ம எப்படி இருக்கணும், மன்னிப்பு, அதாவது அந்த தவறே செய்யாத நம்ம செயல்படணும். அப்ப எப்படி செயல்படியும், சுத்த சத்துதான் நம்ம செயல்படணும். ஆனா நாம எல்லாமே ஒரு சராசரி மனிதன், நம்ம தவறு செய்யற இயல்பு தான் அது. அது என்னன்னா மன்னிப்பு கேட்டணும், திருப்பி அந்த இதை செய்யக்கூடாது. அந்த சங்கல்பம் நம்ம எடுத்துக்கணும். ஐயா தவறு செஞ்சிட்டேன், இனி அந்த தவறு நான் செய்யாம நான் பாத்துக்கிறேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, யார்கிட்ட கேட்கறீங்க, எழுத்தாப்புல இருக்கிட்ட. அவர் என்ன அர்த்தம் கேட்கறீங்க, பகவானை நினைச்சு கேட்கணும். நீங்க அவருக்குள்ள பரமாத்மா இருக்கிறார். ஐயா சாமி தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, இனி தவறு செய்ய மாட்டேன் அப்படின்னு சங்கல்பம் எடுத்து தவறு அந்த மன்னிப்பு கேட்கணும். அதை விட்டு நான் கேட்க மாட்டேன், நான் செய்ய மாட்டேன், நீ பெரியாள் நான் பெரியாள் பார்த்தேன்னா அது இயல்பு, அது சாரமா இயல்பா வந்துடும். அது அந்த செயல்பாடு கூட, அது தவறும் கேட்க கூடாதுன்றாரு, தவறும் செய்ய, அதாவது மன்னிப்பு கேட்காம இருக்காது, கேளுன்றார். கேட்கறது இந்த மாதிரி கேளுன்றார். சரிங்களா? சரி, அடுத்தது பாத்தீங்கன்னா பக்குவமற்றவர்கள் என்பதற்கு ஆதாரம். பக்குவமற்றவர்கள் என்பதற்கான ஆதாரம் தேடிக்கிட்டே இருப்பாங்க. இவன் சரியில்லை, இவன் ஞானமே கிடையாது, இவங்கிட்ட பண வசதியும் கிடையாது, இவன் இப்படி எப்படின்னு ஏதாவது ஒரு குறைபாடு சொல்லிட்டே இருப்பாங்க. இவன்கிட்ட இருந்தா பேசினா சரியா வராது, அது மாதிரி சொல்லுவாங்க. இது தவறு செய்யற இயல்பு நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். அது அந்த தன்மையை நாம குறைச்சிக்கணும் இல்லைங்களா? இதுதான் பாத்தீங்கன்னா நம்ம முதல் அத்தியாயத்திலே பார்த்தோம். துரியோதனோட செயல்பாடு அப்படிதான். ஏன்னா அவனுக்கு பயம் இருக்கு, எல்லார பார்த்தாலும் பயம். நம்ம ஆட்சி விட்டு தூக்கிடுவாங்களோ, நம்மளை எல்லாம் கொன்னுடுவாங்களோ, இப்படி அந்த பயத்துல தான் என்ன பண்றான், அந்த பக்குவம் இல்லாம இருப்பான், எல்லாரையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பான். சோ அந்த செயல்பாடு இருக்கக்கூடாது. இது யாருக்கும் பக்குவமானவர்கள் இல்லை என நம்புதல். இப்ப இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம பிள்ளை நம்ம ஒரு இதே இல்லை, அந்த மைண்டே இல்லப்பா அவனுக்கு, அந்த பலனே கிடையாது அவனுக்கு, அந்த சிந்திக்கிற தன்மையே இல்லை, அவன் இல்லை. மனைவியா, ஐயோ முட்டாளு, கணவரா அவர் முட்டாளு, இந்த சமுதாயமா முட்டாளு அப்படின்னு ஏதோ ஒரு ஆங்கிள் தப்பா நினைச்சுட்டு இருப்பாங்க. நாம தான் அறிவாளின்ற மாதிரி பேசுவாங்க. யாருமே அறிவாளி கிடையாது இல்லைங்களா? எல்லாமே தவறு செய்யல இயல்பு உண்டு. அது ஸோ அதுதான் நம்ம சொல்லப்படுது. அப்ப தவறு செய்யும் இயல்பு, அதே மாதிரி ஏமாற்ற குணம், அதே மாதிரி மாயை வசப்படுதல். ஏமாற்ற குணம் நம்ம சொல்ல போனா இயற்கையாவே நமக்கு ஏமாற்ற குணம் நம்ம இருக்கும். நம்ம அப்பா கிட்ட, அம்மா அப்பா கிட்ட ஏமாத்துவோம், கனவு கிட்ட ஏமாத்துவோம், மனைவி கிட்ட ஏமாத்துவோம். ஏமாத்தி என்ன பண்ணுவோம், கனவு கிட்ட என்ன கேட்போம், எப்போ ஒரு 1000 ரூபாய் கொடுப்பா, எப்போ 1000 ரூபாய் இல்லம்மா, அப்ப ஏதாவது ஒரு ஏமாத்தி தான் வாங்கி ஆகணும், வேற வழி கிடையாது. குடும்பம் நடத்தியாகனா பணம் வேணும், அவர்கிட்ட கொடுக்க மாட்டேன்றாரு, ஏதாவது ஒரு சொல்லி வாங்குறோம். உண்மையா கேட்கறது வேற, இது ஒரு ஏமாற்ற குணம் சொல்றதுக்காக சொல்ல வர. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள ஏமாத்துவோம். ஒரு தாய் பாத்தீங்கன்னா குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன பண்ணுவாங்க, ஏமாத்தி தான் ஊட்டி ஆகணும். அது இயல்பா நம்ம செய்யறாங்க. ஆனா வேதம் அது அக்செப்ட் பண்ணவே இல்லை, தவறுன்னு சொல்லுது வேதம். அந்த மாதிரி யாருமே ஏமாற்றக்கூடாது. ஏன்னா குழந்தைகளுக்கு முதல்ல நாம சாப்பாடு ஊட்டுறதுதான் நம்ம ஏமாத்துறோம். அங்கதான் அந்த ஏமாற்ற குணமே நாம கத்துக் கொடுக்குறோம் இல்லைங்களா? ஒரு நிலா கிட்ட வருது ஆகாட்டுன்னு வாயில வச்சிடறோம், நிலம் வராது, அது அங்கதான் இருக்கும். இயற்கையாவே அது நம்ம சொல்லி கொடுக்கணும் அது குழந்தைகளுக்கு. ஆனா இயற்கையாவே நம்ம தெரியாம என்ன பண்றோம், அது ஏமாத்துறோம். அந்த ஏமாத்துற குணம் தான் மாயை வசப்படுதல். அதே குணம் தான் அந்த குழந்தைக்கு ரிப்பீட்டா வந்துட்டு இருக்கும். ஏமாத்தே கூட அதே பகவானுடைய லீலையை சொல்லி கொடுங்க குழந்தைக்கு. ஒன்னும் இல்லை, யசோதா தாய் இருக்காடா, பகவானுடைய தாய் இருக்காடா,
பகவான் வாயை திறக்க சொன்னாங்கடா சாப்பாடு விட்டுறதுக்காக, அவன் திறக்க மாட்டேன்றான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வருத்தப்பட்டாங்கடா. அந்த பகவானுடைய லீலையில வர்றதுமே சொல்லிட்டா போதும். வாயை திறந்தாரு, மண்ணு சாப்பிட்டாரு, வாயில பாத்தீங்கன்னா உலகமே தெரிஞ்சுதா அப்படின்னு. உன் வாயை திறடா பார்ப்போம், பகவான் பார்க்கலாமா அப்படின்னு. அந்த மாதிரி லீலை சொல்லி பகவான் லீலை சொல்லும் போது பாத்தீங்கன்னா அந்த குழந்தை மேன்மை அடையும். வேதம் சொல்லுது ஏமாற்ற குணம் இருக்கக்கூடாது. ஏமாற்ற குணம் இருந்தாவே அது வசப்படுது, மாய வசப்படுது. மாய எப்படி வசப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆப்பிள் எடுத்துக்கிறோம், ஒரு கொய்யா பழம் எடுத்துக்கிறோம், ஏதோ ஒரு பழம் எடுத்துக்கிறோம். ஒரு பழத்தை கொஞ்சம் போல நம்ம கடிச்சிருக்கிறோம், கடிச்சிட்டு கடிச்ச பாகத்தை நம்ம முன்னாடி வச்சிருக்கோம். அப்ப நமக்கு எழுத்தாப்புல இருக்கிற அந்த பழத்தை, ஒரு ஆப்பிள் பழத்தை பார்த்து என்ன நினைப்பாரு, ஒரு முழு ஆப்பிள் தான் அவருக்கு தெரியும். ஆனா நம்ம பக்கம் பார்க்கும்போது கடிச்சு இருக்குது, கொஞ்சம் சாப்பிட்டு இருக்கோம். நம்ம பக்கம் தெரியுது கொஞ்சம் சாப்பிட்டு இருக்கோம், ஆனா அவர் பக்கம் பார்த்து முழு ஆப்பிள் தரும். இதுதான் மாய. சரிங்களா? நம்ம உள்ளுக்குள்ள நம்ம நிறைய பிரச்சனைகள் இருக்கும், ஆனா வெளியே பார்க்கும்போது இவரு பிரச்சனையே இல்லப்பா, சுகமா இருக்காருப்பா, டிப்டாப்பா இருக்காருப்பா அப்படின்னு நினைப்போம். ஆனா உள்ளுக்குள்ள பிரச்சனை. இதுதான் மாய. மாய வசப்படுத்துதல். இது யாரு செய்வா? இதுதான் ஆரோகணம் சொல்லப்படுது. அப்போ நாம் பக்குவம் அற்றவர்கள், நம்ம எல்லாருமே பக்குவம் அற்றவர்கள் தான். ஆகையால் வாழ்க்கையில் தீர்மானம் எடுப்பது பக்குவமாக மூலத்தை கலந்து ஆலோசிக்கணும். நம்ம அப்ப மூலத்தை என்ன, நம்ம மூலம் என்னது, நாம யாரு, நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம், நம்ம என்ன செய்யணும், அதை முதல்ல சிந்திக்கணும். சிந்திச்சு நம்ம அதுக்கேற்ற செயல்பாடு பண்ணும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு முக்தி தான். அப்ப எதை பத்தி சிந்தினோம்? பகவானை பத்தி சிந்திக்கணும் இல்ல. பகவான் அவரது அவதாரங்களையும் சரி, அவர் யோகமாய சக்தியில பகவான் அவதாரம் கொடுக்கிறார். அது குறைபாடே இல்லாத சக்தி. அது இந்த ஆத்மாவும் அப்படிதான். நமக்குள்ள இருக்கு பாத்தீங்கன்னா ஆத்மா, இந்த உடல் தான் இந்த குறைபாடு உள்ளது. உள்ள இருக்கிற ஆத்மா உயிருக்கு பாத்தீங்கன்னா அது குறைபாடு இல்லாதது. அது எப்பவுமே பகவானுக்கு தான் நினைச்சுட்டு இருக்கும். பகவானுக்கு சேவை பண்றான்னு நினைக்கும். அது யோகமாயா சக்தி. அதே மாதிரி பகவானுடைய எல்லா விதமான அவதாரங்களும் குறைபாடு இல்லாத அவதாரங்கள். குறைபாடே கிடையாது பகவானுடைய அவதாரங்கள். எல்லாமே யோகமாயா சக்தி தான் இருக்கு. அப்போ நம்பிக்கை இருக்கணும். நமது நம்பிக்கையை வைக்கும் சில விஷயங்கள் பாருங்க. எது மேல நம்பிக்கை வைக்கணும் நமக்கு? இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், டாக்டர் கிட்ட அவர் எழுதி கொடுக்குற ஸ்லிப்ல எழுதி கொடுப்பார், அந்த மெடிசனை வாங்கி சாப்பிடுறோம். அது நல்லதா கெட்டதா நாம பார்க்க தெரியாது. ஏன்னா அவர் மேல, ஒரு டாக்டர் மேல ஒரு நம்பிக்கை வச்சுதான் நம்ம போறோம். நம்ம உடல் சரியாகணும் அப்படின்ட்டு போறோம். அதே மாதிரி ஒரு டிராவல் பண்றோம், பஸ்ல டிராவல் பண்றோம், ஃபிளைட்ல டிராவல் பண்றோம், ட்ரெயின்ல டிராவல் பண்றோம். அதுல போன விபத்து ஆகதான் செய்யும், நல்லா தெரியும். ஆனா டிரைவர் மேல ஒரு நம்பிக்கை, பைலட் மேல ஒரு நம்பிக்கை, ஒரு கேப்டன் மேல ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வச்சு நம்ம டிராவல் பண்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி முடி வெட்டுறவர் இருக்கார், முடி வெட்டுற கல்ல போய் முடி வெட்டும் போது பாத்தீங்கன்னா அவர் கையில கத்திரிக்கோல் இருக்குது, கத்தியும் இருக்கு. அவர் கழுத்துல இழுத்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு நம்ம. ஆனா செய்ய மாட்டார், அவருடைய வேலையை அவர் செய்யறார், அவர் மேல நம்பிக்கை. நம்ம அது மேல நம்பிக்கை வைக்கிறோம். ஆனா நம்ம மேல நம்பிக்கை வைக்கிறோமா பாருங்க? கிடையவே கிடையாது. முடி வெட்டிட்டு வந்து பாத்தீங்கன்னா இவன் மனைவி கேட்பான், உன் மேல நம்பிக்கையே இல்லடி, நீ இப்படி பண்ணுகிற. கணவன்கிட்ட சொல்லுவான், நீ சரியே இல்லை, நீ இப்படி எல்லாம் இருப்ப. மனைவி சொல்லுவான். இப்படியே மாறி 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 நம்பிக்கை இல்லாம இருப்போம். ஆனா இந்த இடத்துல போகும்போது அவங்க மேல நம்பிக்கை இருக்கும் இல்லைங்களா? அப்போ நமக்கு என்னன்னா, நாம் நமது நம்பிக்கை வைக்கும் விஷயத்துல நம்ம கரெக்டா இருக்கணும். மனைவி மேலேயோ, கணவன் மேலேயோ, பிள்ளைகள் மேலேயோ, சமுதாயத்து மேலேயோ, பகவான் மேலே நம்பிக்கை வச்சாதான் நாம இருக்கணும். நம்பிக்கை இல்லைன்னா நம்மளை அன்புக்குரியவரை நாம இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும் இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் படிச்சிருந்தது ஆரோகணம். இப்ப அவராகணத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். இது தெய்வீகமான குணங்கள். இதுதான் இது வரைக்கும் பார்த்து சாதாரண அறிவு. அது இப்ப தெய்வீக அறிவே நாம பார்க்கிறோம். என்ன பண்ண, ஞானத்தை அதிகாரிடமிருந்து கேட்டு பெறணும். குருசீடா பரம்பரை ஒரு ஆச்சாரியார், ராமானுஜ ஆச்சாரியர் எவ்வளவு அற்புதமா பண்ணியிருக்காரு, எவ்வளவு லீலை பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நம்மளோட மத்வாச்சாரி எல்லாமே அற்புதம். நம்ம சங்கராச்சாரியார் இல்லைங்களா? விஷ்ணு சுவாமிகள் எவ்வளவு அற்புதங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க லீலையெல்லாம் படிக்க படிக்க ரொம்ப அழகா நம்ம இருக்கும். நாளைக்கு வந்து ஒரு ஸ்டோரி சொல்றேன், ராமானுஜ ஆச்சாரிய பத்தி ஸ்டோரி சொல்றேன், மத்துவாச்சாரிய பத்தி சொல்றேன், விஷ்ணு சுவாமிகளை பத்தி இப்ப சொல்றேன், சங்கராச்சாரிய பத்தி நாளைல இருந்து ஒரு கதை சொல்ல போறோம். ஒரு கதையா படிக்கலாம். ஓகேங்களா? அப்போ ஞானத்தை அதிகாரியிடமிருந்து பெறணும் நம்ம. அதுதான் என்ன சொன்ன அவராகணும்னு சொல்லப்படுது. அப்போ நம்ம என்ன பண்றோம் பாருங்க, ரொம்ப நாளாவே நம்ம என்ன பண்றோம், அந்த ஞானத்தை தெரியாம குருசீட பரம்பரை ஆச்சாரிகளை யாருமே அணுக மாட்டேன்றோம். இப்போ ஒரு கிரீ ஸ்டோர்ல போன்னு வச்சுக்கலாம், இந்த ட்ரிபிள் கேன்ல இருக்கு இல்லைங்களா? எல்லாருக்கும் தெரியும். ஸோ அங்க போனீங்கன்னா கபாலீஸ்வரர் கோவில் வாசல்ல அந்த கிரீ ஸ்டோர் இருக்கு. அங்க போனீங்கன்னா நிறைய புக்ஸ் கிடைக்கும். அங்க ஏகப்பட்ட புக்ஸ் இருக்கு. நல்லவங்க எழுதின புக்கும் இருக்கு, அதே மாதிரி ஆச்சாரிய எழுதின புக்கும் இருக்கு, ஒரு அரசியல்வாதின புக்கும் இருக்கு, எல்லா புக்கும் இருக்கு. எல்லாம் கொட்டி கிடக்கும், இல்லைன்னு சொல்லல.
ஆனா நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் தான் எடுக்கணும். ஆச்சாரிகள் எழுதுன அப்ப ராமானுஜ ஆச்சாரிகள் அவங்க வர ஆச்சாரிகள் மூலமா அந்த குருசீட பரம்பரை ஆச்சாரிகள் யாரு, அது யாரு எழுதுனா அந்த புக்கு தான் வாங்கி படிக்கணும். ஸ்ரீ சம்பிரதாயத்துல வர ஆச்சாரிகள் யார், அது சன சம்பிரதாயத்துல வர ஆச்சாரிகள் யாரு, கௌடிய சம்பிரதாயத்துல வர ஆச்சாரிகள் யாரு, அவங்க எழுதின புக்கு தான் நம்ம படிக்கணும். அப்ப அது படிக்க படிக்க நமக்கு என்ன ஆகும் பாருங்க, நிறைய ஞானங்கள் நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சாஸ்திரங்களை படிக்கணும், ஃபாலோ பண்ணலாம். இப்ப நம்ம இதுக்குள்ள வரும், நிறைய விளக்கம் பார்ப்போம். முழுமையான அறிவு, நாம் பார்க்கும் ஜட உலகம், இது எல்லாமே ஜட உலகம் தான் இல்லையா. அதற்கு பின்னால் உள்ள ஆத்மா, இப்ப இந்த உடலுக்குள்ள உள்ள ஒரு ஆத்மா இருக்கு. பிளஸ் இவ இரண்டு மூலமே இரண்டுமே கட்டுப்படுத்துவர் யாரு, பகவான் தான் ஆதி மூலமா இருக்கிறார். ஜட உலகம் சொல்றது நம்மளுடைய இந்த பிரகிருதி, இந்த 24 மூலக்கூறுகளோட செயல்படுறதுதான். அதுக்குள்ள இருக்கிறது ஆத்மா இருக்கு, பரமாத்மா. இவ இரண்டு மூலம் கட்டுப்படுத்துவது யாரு, பகவான் இல்லைங்களா. அப்போ பகவான் கிருஷ்ணரை பற்றி ஞானத்தின் மகிமையை சொல்றாரு பாருங்க. ஞானம் ஆன்மீக சக்தி, ஜீவன். இந்த ஜட சக்தின்றது பிரகிருதி. ரெண்டுமே மகிமைதான், ரெண்டுமே மகிமைதான். ஜடசக்தி நம்ம காற்று வேணும், நம்ம உணவு வேணும், நீர் வேணும், இது இயற்கை. ஆன்மீக சக்தி வேணும், இது ரெண்டுமே செயல்படுறதா மகிமை இல்லைங்களா. ஒண்ணு ஆன்மீக சக்தியே நம்ம ஃபாலோ பண்ண நம்ம தாய் தந்தரை விட்டுடணும், நம்ம கூட பிறந்தவங்களை விட்டுடணும், நமக்கு திருமணம் இருக்காது, இந்த மாதிரி செயல்பாடு நம்ம போயிருப்போம். அது ஒரு மகிமை தான், அதுவும் முக்தி தான். இந்த ஜடசக்தின்ற பாத்தீங்களா, அதையும் அனுபவிச்சுக்கிட்டு ஃபேமிலியோட இருந்துகிட்டு பற்றற்ற தன்மையை செய்யறீங்களா, இதுவும் அனுமைதான். இதுக்கு தேவையானது ஞானம் சரிங்களா. அப்போ பகவானின் ரூபம் மற்றும் லீலையை தெரிஞ்சுக்கணும்னா இது விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானத்து மூலமா நாம செயல்படும் போது நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்க, ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும் நம்ம கம்ப்ளீட்டா. அப்ப பகவான் கிருஷ்ணரை பற்றிய ஞானத்தின் மகிமை சொல்றாரு இந்த விஷயம் மூலியமா நமக்கு. அப்போ அவர் மிக உயர்ந்தவர், அதே சமயம் அவர் மிக இனிமையானவர். பகவான் கிருஷ்ணர் இருந்து விட்டால் எனக்கு வேறு என்ன வேண்டும், அந்த பக்குவத்தில் நம்ம இருக்கணும். இப்ப நம்ம கணவரை பகவான் நினைச்சு பாருங்களேன். வீட்டுல இருக்கிற மாதாஜி எல்லாமே கணவரை பகவான் நினைச்சு பாருங்க, தவறே நடக்காது, தப்பே நடக்காது. நமக்கு பணம் வேணா, கிருஷ்ணா நீதான்ப்பா கிருஷ்ணா எனக்கு பணம் கொடுறான்னா கொடுத்துருவாரு, அவர் கண்டிப்பா கொடுத்துருவாரு. நீங்க அந்த மாதிரி அவருடைய பகவானை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதே மாதிரி கணவரா இருக்கவங்க தாயை, அவங்க மனைவிய தாயே அப்படிங்களா, இது கனகவே தாயாரா நீங்க, லட்சுமி தாயாரா நீங்க, துர்காவே நீங்க, கண்டிப்பா உங்களுக்கு பலன் கிடைக்கும் இல்லைங்களா. அந்த பக்குவத்துல நம்ம இருக்கணும். யாரா இருந்தாலும், குழந்தையா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அந்த பக்குவத்துல நம்ம இருந்தோம்னா கண்டிப்பா ஜெயம்தான். சரி, 3வது பதம் என்ன சொல்லுது பாப்போமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மனுஷ்யானாம் சகஸ்ரேஷு கச்சித் யததி சித்தையே யததாம் அபிசித்தானாம் கச்சின் மாம் வேதி தத்வதக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது 6000 மனிதர்கள் யாராயினும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம், அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களின் கூட ஆராயினும் ஒருவரே என்னை உண்மையாக அறிகிறான் அப்படின்றார். இப்போ பகவத்கீதை நம்ம படிக்கிறோம், எத்தனை பேர் வந்தோம்னு தெரியாது. ஆனா ஆரம்பத்துல லெவல் 1ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு 150 பேர் 100 பேர் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா கிளாஸ்ல வந்தது 25 பேர் தான் வந்திருந்தாங்க. இப்போ நம்ம 25 பேர், ஒரு 30 பேர் வந்திருந்தாங்க. அதே லெவல் 2ல வரும்போது பாருங்க அப்படியே கம்மி ஆயிட்டாங்க. இப்ப நம்ம எத்தனை பேர், இப்ப இந்த லெவல் 2ல எத்தனை பேர் இருக்குன்னா 65 பேர் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனா வரவங்க எத்தனை பேர் பாருங்க, 15 பேர் வராங்க. அதே லெவல் 3ல வரும்போது இன்னும் குறைஞ்சிருவாங்க. ஏன்னா எல்லாமே பௌதிகத்துல இருக்கிறாங்க. நான் தப்பா நினைக்காதீங்க, என்ன பணம் சம்பாதிக்கணும், ஓடணும், டைம் இல்லை அப்படின்னு போடின்னு இருக்கோம், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதே ஆன்மீகத்திலையும் கொஞ்சம் ஈடுபாடு இருக்கும் போது பாத்தீங்கன்னா அதுதான் பகவான் இந்த ஸ்லோகம் மூலியமா சொல்றாரு. 1000 மனிதர்கள் யாராயினும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம், அவ்வாறு பக்குவப்படைதல் கூட யாராயினும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான். அப்ப அப்படியே குறைஞ்சு யாரோ ஒருத்தர் தான் அதை இது பண்ண முடியும். இப்ப பாத்தீங்கன்னா நான் இந்த இது சொல்லுவாங்க, மார்த்தாண்ட போட்டி ரன்னிங் ரேஸ் ஓடுவாங்க. ஒரு 10,000 பேர், 1,00,000 பேர், 50,000 பேர், 30,000 பேர், 2,000 பேர் ஓடுவாங்க. இப்ப மெரினா பீச்ல அடிக்கடி வருஷம் நடக்கும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 1000, 2000 பேர் கூடுவாங்க. ஆனா யாரு கொடுப்பாங்க பிரைஸ்? ஃபர்ஸ்ட் பிரைஸ் வரவங்க யாரு முதல்ல வராங்களோ ஒரு ஆள் தான் கிடைக்கும், எல்லாரும் கிடைக்காது. அது 4 பேர் கொடுக்க மாட்டாங்க, யாருக்கும் ஒரு ஆள் தான் கொடுப்பாங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ் இல்லைங்களா. அதே போல்தான் பக்திலையும் அப்படிதான். பகவானே சொல்றாரு, எல்லாமே முயற்சி பண்ணுவாங்க, யாரும் ஒருத்தர் தான் பக்குவம் அடைய முடியும்ன்ற. ஆனா முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், பகவான் மேல நம்பிக்கை இருக்கணும், முயற்சி பண்ணணும். இந்த பிறவினாலும் அடுத்த பிறவி நம்ம கண்டிப்பாக முக்தி கிடைக்கும். அதாவது அதுதான் சொல்றாரு பகவான். இப்ப இந்த பிறவில ஓரளவுக்கு பக்குவம் அடைங்க, போன பிறவில ஏதோ பண்ண புண்ணியம், ஏதோ பண்ண ஒரு பாவம், அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம கஷ்டப்பட்டோம், இன்னைக்கு உடல் கிடைச்சிருக்கு, பகவத்கீதை படிக்கிறோம்பா, இந்த பிறவில முக்தி கிடைக்கலாம் பரவாயில்லப்பா, அடுத்த பிறவில முக்தி கிடைக்கும்பா, அதுக்காக நம்ம தொண்டு செய்வோம்பான்னு செய்வோம். அடுத்த பிறவி போன உடனே அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்வோம், பக்தி கொடுப்போம். அதுக்கு அடுத்த பிறகு மகான் ஆகும், அதுக்கு அடுத்த பிறகு கண்டிப்பா முக்தி கிடைக்கும். அந்த கண்ணோட்டத்துல நம்ம வாழ்க்கை வாழணும். அது எல்லாமே முயற்சி தான். இந்த வாழ்நாள்லயும் முக்தி கிடைக்கிறது இருக்கு. அது எப்படி இருக்கணும்? சுத்த சத்துவத்துக்கு செயல்படணும். சுத்த சத்துவம் அனநேய பக்தி கொடுக்கணும் பகவானுக்கு. அது கொஞ்சம் கடினமான செயல் தான், ஆனா கொடுக்க முடியும், முடியாதுல கொடுக்க முடியும். ஆனா முறைப்படி பயிற்சி பண்ணணும். அது வேத சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணணும், இல்லைங்களா? அப்ப இத்தகைய அறிவு அபூர்வமானதுன்றார் பகவான், ரொம்ப அபூர்வமானது, இல்லையா? 6000 மனிதர்கள் யாராயினும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அதாவது அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்கள் கூட ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான்றார். அப்ப பகவானை அறியணும். இந்த 6 விதமான 5 விதமான ஐஸ்வர்யங்கள் இருக்கு, அழகு இருக்கு, செல்வம் இருக்கு, சித்தி இருக்கு, முக்தி இருக்கு. பின்பற்றுபவர்கள், இப்ப பின்பற்றுவர்களை பார்ப்போமே. பின்பற்றுவர்களை நம்ம ஆச்சாரிகள் கொடுக்குறாங்க, நம்ம பெற்றவங்க இதை ஃபாலோ பண்ணப்பா, இது என்னன்னா கண்டிப்பா நம்ம பின்பற்றோம்னா கண்டிப்பா நம்ம கண்டிப்பா அடைவோம். இப்ப நம்ம தந்தையார் இருப்பார், அனுபவசாலி, அந்த வயசுல தாண்டி வந்திருக்காரு, அவர் சொல்லும்போது கேட்கணும். கேட்காம நாம போனோம்னா கண்டிப்பா விழிச்சுதான் அடைவோம். அந்த ஞானம் நமக்கு கிடையாது, இல்லைங்களா? அனுபவசாலி யார் சொன்னாலும் கேட்டுக்கணும். அதை பின்பற்றுபவர்கள், இது தெய்வீகமான குணங்கள். இது ஒண்ணு. முக்திக்கு என்ன பாத்தீங்கன்னா, இப்ப இந்த கையில கட் பண்றாங்க, பந்தங்களை கட் பண்ணா கண்டிப்பா பற்றற்ற தன்மை இருந்தால் நமக்கு கண்டிப்பா முக்தி. அதுக்கு பந்தத்தை கட் பண்ணோம்னா குடும்பத்தை விட்டு இல்ல, பற்றற்ற தன்மையா பௌதிக தன்மையை நம்ம கட் பண்ணணும், இல்லைங்களா? அது முக்தி. சித்து வேலைன்றது செய்யலாம், செய்யக்கூடாதுன்னு இல்லை, செய்யலாம், தெரிஞ்சுக்கலாம். ஆனா நாம ஒரு பிரம்மச்சாரியா இருக்கணும், ஒரு சன்னியாசியா இருக்கணும் அந்த சித்து தெரிஞ்சுக்கிறதுக்கு, இல்லைங்களா? அந்த சித்தை தெரிஞ்சுன்னா ஒரு சன்னியாசி கொடுத்தோம். இதுவும் ஒரு தெய்வீகமான குணங்கள் தான், அதுவும் முக்திக்கானது தான். செல்வத்தை விரும்புவது அதுவும் ஒரு இதுதான், பக்தி தான் அதுவும். அந்த செல்வத்தை என்ன பகவானுடைய பணம், அது பகவான் நம்ம கொடுத்துருக்கிறார். இது எல்லார்கிட்டே இருக்கணும் பணம். நம்ம கிட்ட இருக்கிறது பதுக்கல், மற்றவங்க கிட்ட இருக்கிறது எல்லாருக்கும் சமமா பிரிச்சு கொடுக்கறது தான் சமத்துவம், இல்லைங்களா? அது மாதிரி நம்ம கிட்ட ஒரே ஆள்கிட்ட இருக்கக்கூடாது பணம், எல்லார்கிட்டையும் விரிஞ்சிடும். ஏழை பணக்காரன் அந்த வேறுபாடு இல்லாம இருக்கணும். அந்த குணம் நம்ம இருக்குமா? கொஞ்சம் கடினம் தான். அதே பயிற்சி பண்ண வரும். இதுவும் ஒரு பகவானுடைய குணம் தான். அழகுன்னா என்ன மாதிரி? உள்ளழகு வெளி அழகுன்னு இருக்கு. உள்ள அழகுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆத்ம ரூபத்துல நம்ம செயல்படணும், பேசுற விதங்கள் சரி, நம்மளுடைய எப்படி நம்ம நடந்துக்கணும், எப்படி இது மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி உள்ள அழகு இருக்கு. வெளி அழகுன்னு பாத்தீங்கன்னா வெளியே நம்ம அழகை டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்போம். நம்ம அப்படிலாம் கிடையாது. கண்டி மாலை போடணும், திலகம் போடணும், திலகம் கண்டிப்பா இருக்கணும் கீழே, இல்லைங்களா? நம்ம ஆடை அலங்காரங்கள் நம்ம கவர்ச்சி இல்லாம ரொம்ப அழகா நம்ம சாஸ்திரம் என்ன சொல்லப்படுது அந்த மாதிரி ஆடை உடுத்தணும். ஆடை உடுத்ததுலயே ஒரு தெய்வீகமான குணங்கள் இருக்கு. கவர்ச்சியா ஆடை அணியவர்களுக்கு கண்டிப்பாக தெய்வீக குணங்கள் இருக்காது. இது அஷ்டாங்கத்துல சொல்லப்பட்டிருக்கு, பதஞ்சலி முனிவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி முகத்துல நிறைய சாயம் பூசுறது, இதெல்லாம் நமக்குள்ள இதெல்லாம் ஸ்கின் ப்ராப்ளம். இதெல்லாம் நம்ம இப்ப படிக்க வேண்டாம். இதெல்லாம் 12வது 11 அத்தியாயத்துல விரிவா ஞான யோகத்துல படிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப அழகா வரும் அது, ஓகேங்களா? சோ இந்த 5 விதமான அனைத்திலுமே மிக அபூர்வமானது பக்தி. அனைத்துமே மிக மிக அபூர்வமானது பக்தி தான், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ இது என்ன 4வதுல இருந்து 12வது பகவான் கிருஷ்ணனுடைய சக்தியை பார்க்கப்பட்டோம் பக்தி யோகத்துல. அதாவது ஞானம் கலந்து இது வரைக்கும் கேள்வி ஞானத்தை 3 ஸ்லோகம் பார்த்தோம். இனி 4வது ஸ்லோகத்துல இருந்து 12வது ஸ்லோகம் பகவான் கிருஷ்ணனுடைய சக்தியில பத்தி பார்க்க போறோம். இதை நாளைக்கு பார்ப்போம். நீங்க டைம் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சே கல்பத்தராய கிருபசிந்தேவ பரணான பாவனிய வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரவ பக்த விருந்துகி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே.